Krishna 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 Hare Hare Rama Rama Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare. பிரணத்தி ஆரம்பிக்கலாம். எல்லாரோட அட்டெண்டன்ஸ் நான் போட்டு விடுறேன். அப்புறமா என்ன 4 பேர் தான் வரீங்க. ரொம்பவே சிரிப்பா இருக்கு. என்னதான் ஆக போறதோ ஃபியூச்சர்ல ஒன்னும் ஆகாது. இருக்கிறவங்க படிச்சுன்னு முன்னுக்கு போவாங்க இல்லையா. மனுஷியானம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தையே. அது பகவான் இப்போ எழுதி வச்சார் இல்லையா. அவருக்கு நல்லா தெரியும் நம்மள இப்படின்னு. என்ன பண்ண முடியும்? ஏன்னா நம்மளோட சூழ்நிலை எப்படி, ஏதோ உடம்பு உபாதை இருக்கும், இங்க போவோம் வருவோம், நிறைய இருக்கும். அப்படிதான் இருக்கும் பாதை அப்படின்னு. எல்லாருக்கும் எல்லாம் சித்திக்காது. இன்னைக்கு வந்து எங்க 6am ஒரு மாதாஜி ஸ்லோகாவே படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் 75%, 80% ஷி வாஸ் குட். நல்லா படிக்க ஆரம்பிச்சு. ஸோ எனக்கு ரொம்ப அது டெய்லியும் ஃபர்ஸ்ட் டே ஜபம் பண்ணல, செகண்ட் டேல இருந்து பண்றேன். பிரணத்தி தெரியாது அப்படின்னா அப்புறம் இது பஞ்சதத்துவ மந்திரம், அப்புறம் பஞ்சதத்துவ மந்திரம் இதுல போட்டோணும். இந்த நேத்தி போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு அதுதான் இருக்கே மாதாஜி குரூப்ல நான் பார்த்து சொன்னேன்ட்டு ஜபம் பண்ணிட்டாங்க. அப்ப என்ன இன்னைக்கு பிரணத்தி பண்றேன் அப்படின்னு அந்த ஒரு இது கொடுத்தேன். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சலோ. எனக்கு என்னன்னா நமக்கு ஒரு பிரயோஜனப்படணும் இல்லையா. ஒரு சேவானக்கு என்ன அர்த்தம்னா, யாரோ ஒருத்தரையாவது பக்தன் அந்த அந்த பக்தி மார்க்கத்துல போகணும். அப்பதான் நான் பண்ணேன்னு சொல்லி எனக்கு ஒரு இது ஏதோ உருப்படியா பண்ணிருக்கேன் அப்படின்னு அவங்க வந்தோடனே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. அப்படி ஒருத்தரையா கையை பிடிச்சு மேல கூட்டி என்னதான் போறதோ. எனவே இது பிரணத்தி யாரு எடுக்க போறீங்க? முந்தானத்தி யார் எடுத்தாங்க? மிஸ் போன கிளாஸ் யார் எடுத்தா? நான் மார்க் பண்ணிருக்கேன். மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி லாஸ்ட் டைம் எடுத்தாங்க. இப்போ யார் எடுக்கிறீங்க? பத்மா மாதாஜி நீங்க எடுங்க. இல்ல அதுக்கு முன்னாடி ஸ்ரீதேவி மாதாஜி வரல இல்லையா? பத்மா மாதாஜி எடுக்கிறா? யார் வேணா எடுங்க. யார் சௌரியமா இருக்கு, யாருக்கு சௌரியமா இருக்கோ எடுங்க. வேற யாராவது மாதாஜி, சுதந்திரா மாதாஜி, லீலாவதி மாதாஜி யாரா படிக்கிறீங்கன்னா? எல்லாரோட மார்க்கிங் பண்ணிருக்கேன்னா சுதந்திரா தேவி மாதாஜியோட ஒரு 4 கிளாஸ் முன்னாடி பண்ணினாங்க. உங்களோட அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அப்புறம் சுதந்திரா தேவி மாதாஜி தான் வராங்க. ஓகே மாதாஜி, அப்ப படிக்கவா மாதாஜி? நானே மாதாஜியோட ரொம்ப கேப் எடுத்தேன். அவங்கதான் பண்ணிருக்கணும், அவங்க பண்ணல. ஓ நீங்க பண்ணிட்டீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு இப்பதான் சாப்டர் 1ல பண்ணீங்க. ஒரு நிமிஷம் யாருக்கு அப்ப இந்த மாதாஜி பண்ணலாமே. லீலாவதி மாதாஜி தான் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி பண்ற மாதாஜி. நீங்க தான் பண்ணவே இல்லை மாதாஜி, மறந்து போயிட்டேன். மாதாஜி பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீசைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே மயம் ரூபகதா மய்யம் ததாதிஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரோஹ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपातं हम वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजङ्घ्रये.
कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्यदि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। शृण्वतां स्वकद कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृतन्दः तोहे अभद्राणि विघ्नोदे सुहृत्सदाम् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं बाहवद सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। எஸ், நான் வந்து என்னோட ஸ்லோகம்லாம் உங்களுக்கு எல்லாம் இப்ப தெரிஞ்சு கொடுத்து இல்லையா? ஈஸியா தான் இருக்கு. நீங்க படிச்சோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இட் இஸ் நாட் சோ ஹார்ட். மாதாஜி வால்யூம் கொஞ்சம் வேணும், எனக்கு கம்மியா கேக்குது. நான் பேசுறது கேட்டுச்சா மாதாஜி உங்களுக்கு? உங்களோட கிளியரா இருக்கே மாதாஜி. என்னோட 100%ல இருக்கு நான் பேசுறதும். நீங்க பாருங்க உங்களோட ஏதாவது டிவைஸ்ல உங்களோட கிளியரா இருக்கு மாதாஜி. பாக்க மாதாஜி. இது வந்து மவுஸ் என்ன போறது? மவுஸ் எங்க காணல. மவுஸ் எங்க ஓடுறதுன்னு மவுஸ் மாதிரியே இருக்காது. மவுஸ்னா என்னது? எலி தானே. எலியோ கையில பிடிபடாம ஓடுறப்பல எங்கேயோ போயிடுறது, தெரியவே மாட்டேங்குது. சிலப்போ கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஜஸ்ட் கோஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஆஸ் யூஷுவல் நான் ஒரு வாட்டி சொல்றேன், அப்புறம் வந்து இல்ல நான் எது சொல்லணும் இல்லையா, நீங்களே சொல்லாமே, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இல்ல நான் ஒரு வாட்டி சொல்லிட்டு நீங்களாம் சொல்றீங்களா? நம்ம லாஸ்ட்ல என்ன பண்ணோம்? அப்படிதான் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஓகே, இல்ல என்ன பண்ணோம், எல்லாரும் ஒண்ணு சொன்னோம் இல்லையா? அப்படி சொன்னா போறோம், எல்லாருக்கும் வரும்னு நினைக்கிறேன். திரும்பி அதையும் சொல்ல வேண்டாம். அப்ப யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன்? நான் ஆல்பாபெட்டிக்கலாவே எடுக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கு. அது ஆக்சுவலி ஈஸி தான். ஓகே, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ரீலட்சுமி மாதாஜி மியூட் பண்றேன், அப்பதான் தெரியும். மியூட் பண்ணிடுவோம். பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி படி. படிக்கிறேன். अन्याभिलाषिता शून्यं ज्ञानकर्मात्मयन अवर्तम् अनुकूल्येन कृष्ण अनुशीवनं भक्तिरुत्तम. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. லீலாவதி மாதாஜி படிங்க. இங்க பாம்னி மாதாஜி. அச்சா, பாம்னி மாதாஜி டீ போட்டுட்டா டேம், அதனால கீழே போயிட்டாங்க. எங்க பாம்னி? எப்போ பாம்னி மாதாஜில தானே ஆரம்பிப்போம். பி காணுமே பார்த்தேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி. யார் மாதாஜி? நீங்க படிங்க. யாரோ ஒருத்தர் படிங்க, அதே ஆர்டர் மெயின்டைன் பண்ணலாம். இப்ப நீங்க கேக்குறதா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி சொல்லு. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் ஆனா நமக்கு லைனா வராதுன்னா, இது வந்து 11ல வரும். நம்ம இப்போ 1.1.1ல தான் இருக்கும். அதுல எல்லாம் ஸ்லோகமே கிடையாது. 1.1.10 முடிஞ்சு 11ல வரும்போது இந்த ஸ்லோகமே பார்க்க போறோம். இட்ஸ் வாஸ்ட் புக். அதனால நம்ம வந்து உடனே ஆசைப்பட்டு இன்னும் வரலையே வெயிட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். லேட்டர் ஆன் உங்களுக்கு வந்து இது பக்தி சாஸ்திரியில எல்லாம் வந்து பைஹார்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, அதனால தான் நான் சொல்றேன். ஓகே, இது 2 முடிச்சிட்டோம். 12க்கு அப்புறம் 17 டைரக்டா. யார் படிக்கணும்? பத்மா மாதாஜி ஆஸ் யூஷுவல் நீங்க படிங்க. சுதந்திரா தேவி மாதாஜி படிக்கலையா மாதாஜி? அவங்க எஸ். நீங்க தானே பி, உங்களுக்கு அப்புறம் தானே எஸ் வரும். ஸ்ரீலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் படிச்சு அவங்க பிகாஸ் அன்மியூட் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் படிக்கிறேன்னு சொன்னதுனால சரின்னு கொடுத்துட்டேன். இல்லாட்டி ஆக்சுவலி அவங்களுக்கு பின்னாடி தான் வரணும். விருப்பப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அது பரவாயில்ல, இப்போ ஆல்பாபெட்டிக் எல்லாம் போயிட்டு நீங்க அப்படியே ஆல்பாபெட்டிக் பிரகாரம் கூப்பிடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் அந்த மாதிரி கூப்பிடுங்க மாதாஜி. ஓகே. இப்ப எல்லாம் அந்த டேம் போட்டதுனால எல்லாம் நானே சொல்லி நான் எல்லாரையும் டிஎம் போடுங்க சொல்லி அந்த மாதிரி எடுத்தேன். நோ ப்ராப்ளம்.
இப்ப படிங்கோ பத்மா மாதாஜி படிங்கோ, மாதாஜி படிங்கோ சுதந்திர தேவி மாதாஜி படிங்க, யார் வேணா படிங்க. क्लेशाग्नि शुभता मोक्ष लघुता कृत्सुदुर्लभा सान्द्रानंद विशेषात्मा श्री कृष्णा हर्षिणी च सा. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. பாமினி மாதாஜி படிக்கிறாளா, சுதந்திர தேவி மாதாஜி படிக்கிறாள், யாரோ ஒருத்தர் படிங்க. பாமினி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. श्रुति स्मृति प्रणाति प्रणाति पंचरात्र विधिं विना जगांदिगी ऐकांतिकी हरे भक्ति उत्पादयव कल्पते. சுதந்திர தேவி மாதாஜி போயிட்டாங்களா? இருக்காங்க. யாரு விட்டு போயிட்டா? அப்போ யாரோ விட்டு போனா. பத்மா மாதாஜி தான். படிங்க, சுதந்திர மாதாஜி இருக்கலாம். நாட் ஆன் சீட் ஐ திங்க். ஓகே, அப்ப திரும்பி நம்ம யார் ஃபர்ஸ்ட் படிச்சா? லட்சுமி மாதாஜி படிங்க, ஸ்ரீ லட்சுமி மாதாஜி. பத்மா மாதாஜி தான் விட்டு போனாங்க, நெட்டு போயிருக்கோம். படிங்க மாதாஜி, ஸ்ரீ லட்சுமி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. कर्मणा मनसा गिरा निर्निवाशबी अवस्थादु जीवन्मुक्तः स उच्यते. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. படிங்க லீலாவதி மாதாஜி. அத கிருஷ்ண நாமாதி. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி இருக்கீங்களா? என்ன இருக்கு நம்ம கிளாஸ்ல இருக்கிறவங்க பேச மாட்டேங்கிறாங்க, நிறைய பேர் விட்டு போறாங்க, நெட்டு சரியில்லையா இல்ல ஏன் தான் கேக்கு, நான் பேசுறது கேட்கலையா மாதாஜி? ஒருவேளை யாரோ எழுதியிருக்காங்களா சாட்ல? என்ன கேக்குறதா? ஓகே, நீங்க படிங்க. லீலாவதி மாதாஜி அங்க தெரியலையே. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி இல்லை. ஓகே, நீங்க படிங்க. நீங்களும் ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. அத கிருஷ்ணனா மாதி ஸ்ரீலட்சுமி மாதாஜி பேசாதீங்க. படிக்கிற மாதாஜி. படிச்சாச்சு. ஸ்ரீலட்சுமி மாதாஜி நீங்க படிச்சிட்டீங்க இல்லையா? இப்ப வெயிட் பண்ணுங்க. பாமினி மாதாஜி. நான் படிச்சிட்டேன் மாதாஜி. அதுதான் இப்ப பாமினி மாதாஜி படிக்கிறாங்க. நீங்க வீட்டோட சத்தம் கேட்கறது போயிட்டா இருங்கோன்னு. அத கிருஷ்ணனா. हरे कृष्ण माताजी. कृष्ण नामादि नापवेत् ग्राह्यम् इन्द्रियैः सेवान्मुखे की जिह्वादेव स्वयं एव स्मृत्यतः. இப்ப படிங்க ஸ்ரீலட்சுமி மாதாஜி. சுதந்திர தேவி மாதாஜி. பத்மா மாதாஜி. லீலாவதி மாதாஜி இல்ல, இன்னொன்னு நெட் ப்ராப்ளம், போயிட்டாங்க. நீங்க படிங்க. அனாசக்தஸ்ய விஷ்யான் யதார்ஹம் உபயுஞ்ஜதிஹ நிர்பந்தஹ கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராகியம் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பாமினி மாதாஜி படிங்க. हरे कृष्ण. प्रपंचिकतै पुत्या हरि संबंधी वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं फलतु कथ्यते. हरे कृष्ण चरण. हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे கிருஷ்ண. எஸ், நம்ம வந்து பார்க்க போகலாம். 2 பேரோட நெட்டும் போயிடுது. பத்மா மாதாஜியும் போயிட்டு, இது அடுத்து லீலாவதி மாதாஜியும் போயிடுது. சுதந்திர மாதாஜி இருக்காங்க, ஆனா பதில் இல்ல, சீட்ல இல்லன்னு நினைக்கிறேன். அப்ப நீ இப்ப இருக்கிறது கிளாஸ்ல நீங்க லட்சுமி மாதாஜியும் ஸ்ரீலட்சுமி மாதாஜி பாமினி மாதாஜி தான். அவங்களுக்குதான் இப்ப வகுப்பு நடக்கிறது. ஓகே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இப்போ 22ல இருந்து படிக்கலாம். கரெக்ட், மார்க் பண்ணி வச்சது அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி நின்னா நமக்கு ஈஸியாயிடும். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் மாத்திரம் ஒரு வாட்டி பார்த்துட்டு ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதை மையமாக கொண்ட ஒரு அதிகாரபூர்வமான திட்டத்தினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இதற்காக நமக்கு அறிவுரை இருக்கிறார். இப்ப இந்த மந்திரம் யார் மூலமா நமக்கு நல்லாவே புரியும், முன்னாடி இருந்திருக்குமா இருக்கும், ஆனா இவ்வளவு ஆணித்தரமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னாங்க? சைத்தன்ய மகாபிரபு தான் சொல்லியிருக்காரு. இவ்வாறு ஓதுவது கிருஷ்ணர் மீது உடனே பெற்றுக்கொள்ள செய்யும் அளவிற்கு பெரும் சக்தி உடையதாகும். எவ்வளவு நம்ம ஜபா பண்றோமோ பகவான் பேர்ல அன்பு அதிகரிக்கிறது.
இதுவே சாதனா பக்தியின் தொடக்கமாகும். சாதனா இது செயற்கை செயலால நம்ம வந்து பகவானை வழிபடுறோம். எப்படி செயலால வழிபடுறோம்? பகவான் நாமம் எடுக்க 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 ருச்சி கண்டுபிடுறோம். நம்ம ஆஹா பகவானை நமக்கு ஏதோ ஒரு உணர்வு வர்றது கிடையாது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் படிக்கணும், பகவானை போய் பார்க்கணும், கோயில் போகணும், பகவான் பகவான் சொல்லிட்டு அந்த ஒரு பஜன் கேட்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாரோ பேசுறீங்களா? சோ அந்த மாதிரி ஒரு நமக்கு ஆர்வம் அதிகரிக்கிறது. அதான் வந்து பக்தியின் தொடக்கமாகும். அந்த மாதிரிதான் நமக்கு வந்து அதனாலதான் எப்பவுமே நம்ம வந்து இப்போ லெவல் 1 என்ன சொல்றோம்? ஜபா பண்ணுங்க, அதான் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஜபம் பண்ணதான் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். பகவான் பேர்ல ஒரு பக்தி இதெல்லாம் வரும். எவ்வாறேனும் ஒருவன் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்த வேண்டும். எப்படியாவது பகவான் இடத்தில் நிலைநிறுத்தி அப்பதான் நம்ம வந்து பகவான் தொண்டு பண்ண முடியும். மகாபக்தரான அம்பரீஷ மகாராஜா ஒரு பொறுப்புமிக்க மன்னராக இருந்த போதிலும் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலை பெற செய்தார். ஒரு பெரிய அவர் என்னது மன்னர்லாம் இருந்ததுன்னா எவ்வளவோ வேலை இருக்கும். இருந்தாலும் அவர் வந்து ஏகாதசி விரதம் பண்ணி எல்லாம் நல்ல ஒரு சிறந்த பக்தரா இருந்தா. அதனாலதான் அவர் வந்து ப்ராப்ளம் எல்லாம் வந்தோடனே அவர் யாரு அந்த இவர் துர்வாச முனியெல்லாம் வந்து அவரை டெஸ்ட் பண்ணும்போது என்னது அவரை வந்து காப்பாத்தினார். சக்கரத்தாழ்வார் வந்து அவரோட லைஃபே காப்பாத்தினார். அந்த மாதிரி வந்து பக்தனா இருக்கும்போது என்னன்னா பகவானுடைய அருள் எப்போ இருக்கும், நம்ம வில் பி ஆல்வேஸ் இன் ப்ரொடெக்டட் ஸ்டேஜ்ல இருப்போம். சோ அம்பரீஷ் மகாராஜோட எக்ஸாம்பிள் நிறைய எக்ஸாம்பிள் அந்த மாதிரி பார்க்கலாம். பாகவதத்துல நிறைய கொடுத்துருக்கு. சோ அவர் என்ன பண்ணார்? அவர் ராஜாவா இருந்த போதும் பொறுப்பு மிக்க மன்னராக இருந்தாலும் பக்தியில் மாத்திரம் வழுவலை. பக்தி எப்படி அவருக்கு 24 மணிக்கு இருக்கும், அவருக்கு எப்படி பக்தி பண்ண நேரம் கிடைச்சது? நம்ம அவற்றால் சாதாரண மனிதர், நமக்கு நேரம் இல்லைன்னா அவருக்கெல்லாம் எப்படி நேரம் கிடைச்சு பண்ணாங்க? அவங்களுக்கு வந்து நல்ல பொறுப்புல இருந்தா வீட்லயே இருந்தாங்க. வீட்டு பொறுப்பு, நாட்டு பொறுப்பு எல்லாமே இருந்துட்டும் அவங்க வந்து பக்தி பண்ணாங்க. சோ ஒரு பொறுப்புமிக்க மன்னராக இருந்த போதிலும் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலை பெற செய்தார். அதுபோல் எவனொருவன் தனது மனதினை இவ்வாறு நிலைநிறுத்த முயல்கின்றானோ அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வினை வெற்றிகரமாக மீட்டெழ செய்வதில் விரைவான முன்னேற்றம் காண்கிறான். சோ இது வந்து நம்ம பகவான் பேர்ல பக்தி பண்ண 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 அது இன்னும் அதிகரிக்கதான் செய்யும். அதுதான் வந்து ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 22 படிக்கணும். பாமினி மாதாஜி படிக்கிறீங்களா? ஒரு பேஜ் படிக்கலாம், அவ்வளவுதான் நேரம் இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. தெரியறதா உங்களுக்கு? என்ன பெருசு பண்ணுமா? இத போர் மாதாஜி தெரியும். படிங்க. இப்போது சாதனா பக்தி என்னும் பழக்கத்தில் பக்தி தொண்டினை மேலும் 2 பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி ஒழுங்குமுறை விதிகளுக்கு உட்பட்ட தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அல்லது சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் முறைக்கேற்ப பல்வேறு விதிமுறைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். அவற்றை மறுதளித்தல் என்னும் பேச்சுக்கு இடமில்லை. இதுவே வைதி அல்லது ஒழுங்குமுறைக்கு உட்பட்டது என்று அழைக்கப்படுகிறது. ராகானுகா என்பது ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றினால் ஒருவன் மேலும் சிறிதளவு கிருஷ்ணன் மீது பற்றுடையவனாகி இயற்கையான அன்பினால் பக்தி தொண்டில் ஈடுபடும் ஒரு குறிப்பிட்ட நிலையை சுட்டுகின்றது. உதாரணமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் அதிகாலையில் எழுந்து ஆரத்தி அளிக்க கட்டளையிடப்படுகிறான். இது ஒரு வகையான மூர்த்தி வழிபாடு. ஆரம்பத்தில் ஒருவன் அவனது ஆன்மீக குரு கட்டளைப்படி அதிகாலையில் எழுந்து ஆரத்தி செய்கிறான். ஆனால் நாளடைவில் அவன் உண்மை பற்றி அவன் வளர்ச்சி பெறுகிறான். இப்பற்றினை அவன் எய்த பெறும் பொழுது அவன் மூர்த்தினை அலங்கரிப்பது, வகையாக துணிமணிகளை தயாரிப்பதும் தனது பக்தி தொண்டினை எழிலுற செய்வதற்கான பல்வேறு திட்டங்களை தீட்டுவதில் தானே முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறார். இவையெல்லாம் பழக்கம் என்றும் பிரிவில் அடங்கியவனாக இருந்த போதிலும் தன்னிச்சையாகவே இதை அன்பு தொண்டு அளிக்கப்படுகின்றது. அதனால் சாதனா பக்தி என்னும் பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது ஒழுங்குமுறைக்கு உட்பட்டது என்றும் தானாகவே செய்யப்படுவது என்றும் 2 பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. பக்தி தொண்டின் முதல் பகுதி அல்லது வைதி பகுதி என்பதை ரூபகோஸ்வாமி பின்வருமாறு விளக்குகிறார். எந்த விதமான பற்றோ அல்லது தானே பொங்கி எழும் அன்போ இல்லாத ஆன்மீக குருவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தோ அல்லது சாஸ்திரங்களை கடைபிடிப்பதற்காகவோ ஒருவன் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்தால் அது வைதி பக்தி எனப்படும். வைதி பக்தியின் விதிகளை ஸ்ரீமத் பாகவத் 2ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 5வது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் சுகதேவ கோஸ்வாமி இறக்கு போகும் பர்ஷித் மன்னரின் அடுத்த நடவடிக்கை பற்றி பேசுகிறார். பர்ஷித் மன்னர் தான் இறப்பதற்கு 1 வாரத்திற்கு முன்பு
சுகதேவ் கோசாமியை சந்தித்தார். அப்போது தான் இறக்கும் முன்பு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மன்னர் மிகவும் குழப்பமுற்றிருந்தார். அங்கு பல்வேறு முனிவர்களும் கூடியிருந்தனர். ஆயினும் அவர்களால் மன்னருக்கு சரியான இன்னும் உங்களுக்கு வழிகாட்டு அவ்வளவு காஃபா எடுத்து லாஸ்ட் டைம் கேட்கணும். ரொம்ப காஃப்ல ஆமா போகவே இல்லை, ஒரு வாரம் எடுத்து. டெய்லியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டே இருந்தாங்க. வழிகாட்டும்படி எனினும் தேவகோசாமி மன்னருக்கு பின்வருமாறு வழிகாட்டினார். அன்பிற்குரிய அரசனே, இன்னும் 7 நாட்களில் நீ மரணத்தை சந்திக்கும் பொழுது அச்சமின்றி இருக்க வேண்டும் என்று விரும்பினால் மரணம் நேர்கையில் அனைவருமே அஞ்சுகின்றனர். இறைவனை பற்றி கேட்டல், ஓதுதல், சிந்தித்தல் என்னும் முறையினை உடனே தொடங்குவாயாக என்று ஒருவன் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை கேட்டு ஓதி பகவான் கிருஷ்ணரே சிந்தித்தான் என்றால் எவன் அந்த நேரத்திலும் வரவிருக்கும் மரணத்தை அவன் எந்த நேரத்திலும் வரவிருக்கும் மரணத்தை பற்றி அச்சமில்லாதவனாக இருப்பான் என்பது உறுதியாகும். விஷயம்தான் இல்லையா? ஆனா நம்ம என்ன லெவல் 3ல வந்ததுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் இதெல்லாம். ஓகே, இப்போ இது சாதனா பக்தி. இனிமே ஒரு பேர்லாம் இருக்கும். அதனால என்னதான் நான் முன்னாடி மார்க் பண்ணிருக்கணும். சரி, இப்ப மார்க் பண்றேன். நீங்களும் உங்களோட புக்லயோ எங்கேயோ நீங்க எழுதி வச்சுக்கோ சாதனா பக்தினா என்ன, அப்புறம் இந்த வைதி பக்தி, ராகானுவ பக்தி, இதெல்லாம் இனிமே வேர்ட்ஸ் எல்லாம் வரும். இப்போ நமக்கு ஈஸியா கோரிலேட் பண்ணலாம் அதோட என்ன அர்த்தம்னு. இப்போது சாதனா பக்தி என்னும் பழக்கத்தில் பக்தி தொண்டினை மேலும் இரு பகுதிகளாக பிரிக்கலாம். சாதனான செயல்முறையில நம்ம பக்தி பண்ணிட்டு இருக்கோம். அந்த பக்தியிலேயே செயல்முறையில் பக்தியிலேயே 2 பகுதி இருக்கு. ஒன்று முதல் பகுதி ஒழுங்குமுறை விதிகளுக்கு உட்பட்ட தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. எப்படி சொல்லியிருக்காங்க செய்யறேன், அவ்வளவுதான். ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அல்லது சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் முறைக்கேற்ப இப்பல்வேறு விதிமுறைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். எப்படி நீ ஏன் பண்ற அப்படின்னா, எனக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, விதி என்ன இந்த மாதிரி இருக்கணும், காலையில இருக்கணும்னு சொன்னாங்க, நான் செய்யறேன், அவ்வளவுதான். அப்புறம் நமக்கு ருச்சி கண்டுபிடித்து அது வேற விஷயம். ஆனா ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. உங்க சொன்னதுனால நான் ஹரே கிருஷ்ணா பேசுறீங்களா எங்கிட்ட யாராவது? ஸ்ரீலட்சுமி மாதா மியூட் பண்றேன்னா சொல்லிருக்கு, அதனால பண்றோம். அந்த விதிமுறை இருக்கு, அதனால நான் பண்றேன் அப்படி. சோ ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அல்லது சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அந்த முறைக்கேற்ப இப்ப பல்வேறு விதிமுறைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். அவற்றை மறுதளித்தல் நானா பண்ண மாட்டேன், அதை எழுதியிருப்பாங்க, பட் நான் யாரு அதுல எல்லாம் கொஸ்டின் வரும். ஸ்ருதி ஸ்மிருதி யாரு கண்டா, யாரு எழுதினா, எப்போ, பகவான் தான் சொன்னாரா, அதுல பகவான் தானே வருது, கிருஷ்ணர் வருது, என்னெல்லாம் குதர்க்கமான அப்பா. அவங்க கொஸ்டின் எல்லாம் கேட்கும்போது நமக்கு தோணும், இப்படி எல்லாம் தாட்ஸ் போகுமா அப்படின்னு. நம்மளெல்லாம் கிளீன் ஸ்லேட், சொன்னதை அப்படியே கிராஸ் பண்ணி அப்படியே நம்ம பிலீவ் பண்றோம். ஆனா கொஸ்டின் பண்றவங்களோட அவங்க சப்போஸ் எனக்கு சிலப்போ தோணும் அவங்கதான் ரொம்ப இன்டெலிஜென்ட், நம்ம மக்கா அப்படி தோணும் நமக்கு. ஆனா பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி மக்கா இருந்தாலும் பரவாயில்ல. சைத்தன்ய மகாபிரபு சொன்னாரு யாரோ, என்ன இப்படி ஆடி பாடி எல்லாம் பண்ணிட்டு இப்படியா பக்தி பண்ணுவாங்க, அழகா உட்காந்து பகவான் தியானம் பண்ண வேண்டாம், நீங்க என்ன பாடி ஆடி மயங்கி விழுந்து இது மாதிரி என்ன பக்தி பண்றீங்க, இதான் முட்டாள் தானே பண்ணுவா அப்படின்னு. ஆமா, நான் தான் முட்டாள் தானா. என்னோட ஆச்சரியர் என்னுடைய குரு என்ன சொல்லியிருக்காரோ அது போல நான் பண்றேன். அது என்ன முட்டாள் நினைச்சுன்னு சொன்னாருன்னா பரவாயில்ல, நான் அதையே ஏத்துட்டு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. சோ அவரை கூட ஏத்துன்னு விட்டார் முட்டாள். அவர் தான் முட்டாள், அழகா அவர் டிபேட் எல்லாம் பண்ணுவார். ஆனாலும் என்னது யாராவது அந்த மாதிரி சொன்னா அவள்கிட்ட எல்லாம் நம்ம ஆர்கியூ பண்ணாம பேசாம சரி உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை பத்தி உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் விட்டுடணும், எக்ஸ்கியூஸ். சோ என்னது இப்போ இதுவே வைதி என்னது அவற்றை மறுதளித்தல் என்னும் பேச்சுக்கே இடமில்லை. இதுவே வைதி அல்லது ஒழுங்குமுறைக்கு உட்பட்டது. வைதினா விதிக்கேற்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். விதிங்கிறதுக்கு வைதினர் என்று அழைக்கப்படுகிறது. ராகானுவா என்பது ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றினால் ஒருவன் மேலும் சிறிதளவு கிருஷ்ணர் மீது பற்றுடையவனாகி இயற்கையான அன்பினால் பக்தி தொண்டில் ஈடுபடும் ஒரு குறிப்பிட்ட நிலையை காட்டுகிறது. ராகானுவனது அதுல ஒரு இன்னும் டேஸ்ட் கண்டு போய் நான் என்னுடைய இதுக்கு நான் பகவானுக்கு இப்படி எல்லாம் பண்ணுவேன் சொல்லியிருக்காங்க, ஆஃபர் பண்ணேன்னு நான் 4 டைம் பண்ணுவேன், 5 டைம் பண்ணுவேன், 6 டைம் பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நம்ம எஃபர்ட் போட்டு அந்த இது ஆசைகளை நம்ம காட்டி பண்றோமே, அந்த மாதிரி அவருக்கு கிரீடம் வச்சு அவருக்கு துணி இதெல்லாம் ஏதோ சேவை பண்ணுங்க சொல்லியிருக்காங்க. பட் நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு எல்லாம் பண்றது அதெல்லாம் ராகானுக பக்தி. அன்பினா பக்தி தொண்டு குறிப்பிட்ட நிலையை அந்த ஒரு குறிப்பிட்ட நிலையில் நம்ம இருக்கோம், நல்ல ஒரு அன்பா நம்ம இதெல்லாம் பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு. உதாரணமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் அதிகாலையில் எழுந்து ஆர்த்தி அளிக்க கட்டளையிடப்படுகிறான். இப்ப இதெல்லாம் கட்டளைன்னே சொல்லிட்டாங்க. ஆர்த்தியை பாக்குறதுக்கு அழிக்கனா என்னது நம்ம பண்ணணும். ஆக்சுவலி
ஆக்சுவலி நம்ம பண்ணணும் காலையிலேயே என்னன்னு நம்ம காலையில என்னன்னு எப்பவும் குளிச்சுட்டு இட்ஸ் பெட்டர். இப்ப வெயில் காலமா இருக்கு, இது என்னது விண்டர்லாம் இருந்ததுன்னா காலையில குளிக்கணும் அவசியம் இல்லை. 4:30 மணி தானே, நம்ம கத்தால 3-3:15 எழுந்துட்டோம்னா கிடுகிடுன்னு குளிச்சுட்டு வந்துடணும். 10 நிமிஷம் எடுக்குமா அவ்வளவுதான். குளிச்சுட்டு வந்தாச்சுன்னா என்னது, நான் தலைக்கு தான் டெய்லி குளிச்சு பழக்கம். இந்த வெயிலுக்கு இந்த என்னது சம்மருக்கு ஆனந்தமா இருக்கு. 3 மணி 3:15 குளிக்கும் போது அவ்வளோ ஒரு அப்படி ஃப்ரெஷ்னஸ், ஹோல் டே யூ ஃபீல் ஃப்ரெஷ். ஏன்னா தலைக்கு வேற தண்ணி விட்டோமா கூலாயிடும் உடம்பு. அப்ப அதுக்கப்புறம் எல்லாம் ஜபம் வழக்கேத்துறது என்ன, காலையிலேயே ஒரு ஒரு கோயில்ல இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் நம்ம வீட்டுல கொண்டு வந்துக்கலாம். அந்த டைம்ல யாரும் வரமாட்டா, யாரும் நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. பசங்க எல்லாம் சின்ன குழந்தைகள் இருந்ததுன்னா யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. எல்லாரும் தூங்கிட்டு இருப்பா. அவளுக்குலாம் அர்த்த ராத்திரி தான். அது அழகா நம்மளோட காரியத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனாலதான் சீக்கிரம் நமக்கு இருந்துட்டோம்னா சீக்கிரம் நமக்கு ஜபம் எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு அந்த கிளாஸ். இந்த கிளாஸ் 6 மணிக்கு கிளாஸ் 5:30 மணில இருந்தே உட்காந்து இருக்கும். 6 மணியோட கிளாஸ். அதுக்கு முன்னாடி 16 ரவுண்ட் முடிஞ்சிடும், 22 ரவுண்ட்லாம் சிலப்போ முடிஞ்சிடும். சோ அந்த மாதிரி இப்ப என்ன முடியறதுன்னா அவ்வளவு சீக்கிரம் எழுந்துக்கணும். அப்புறம் காலையில குளிச்சுட்டு உட்காந்துன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும், வேற ஒண்ணு இல்லை. சோ இது வந்து கட்டளை காலையில மங்களாரத்தி அடிக்க கட்டளையிட படிக்கிறான். இல்ல வீட்டுல அந்த மாதிரி எனக்கு சௌரியம் இல்லைன்னா அட்லீஸ்ட் இது கோயில காட்டுறாங்க, அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா நம்ம பண்ணணும். கோயில பண்ற போல அந்த விசிறி நம்ம கிட்ட இல்ல அப்படின்னா சாமரம் வீசுறாங்க, அது இல்லைன்னா அதெல்லாம் கோயில் எல்லாம் பண்ணணும், அதனால பண்றாங்க. நமக்கு அதெல்லாம் இல்லையா, எது நம்மளால முடியுமோ அவங்க ஒரு கட்சி வச்சு பண்றாங்க, அது முடியுமோ அது பண்ணுங்க. இல்ல அதெல்லாம் இல்ல. ஊதுபத்தி காட்டினா என்னது இது இருக்கு, கற்பூர ஆரத்தி, எஸ் அதெல்லாம் எல்லாரும் வீட்லயும் இருக்கும். அது இல்லைன்னாலும் பரவாயில்ல, சும்மா ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லணும், பகவானை வேண்டணும். அட்லீஸ்ட் அந்த ஒரு பேசிக்காவது நம்ம பண்ணணும். காலையில இருந்துன்னு அது பண்ணணும். சோ அது வந்து என்னது, காலையில என்னது பிரம்ம முகூர்த்தத்துல. சோ அதிகாலையில இருந்து ஆரத்தி அளிக்க கட்டளையிட படிக்கிறாங்க. இது ஒரு வகையான மூர்த்தி வழிபாடாகும். ஆரம்பத்தில் ஒருவன் அவனது ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அதிகாலையில் எழுந்து ஆர்த்தி செய்கிறான். முதல்ல என்னது, ஒரு கட்டளைக்கு சொல்லியிருக்கா, அதனால நான் ஏந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருப்பான். ஆனால் நாளடைவில் அவனது உண்மை பற்றில் அவன் வளர்ச்சி பெறுகிறான். ஆச்சாரியர் எல்லாம் பார்க்கவே மாட்டார், நீ பண்ணினியான்னு கேட்கவும் மாட்டேன். நம்ம தான் சாதனா சாட்லாம் போட்டு நிறுத்திட்டோமே, என்ன தெரியும், எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனிமே அது இல்லாம வாழ்க்கையே கிடையாது. இந்த மாதிரி ஆயிடுத்து நமக்கு. காலையில எழுந்துக்கணும், மங்களாட்சி பார்க்கணும், ஜபம் பண்ணணும், இதே ஒரு இதுலயே ருட்டீன்ல வந்துட்டோம் நம்ம. சோ ஆனா நம்ம எல்லாருமே நீங்க 16 ரவுண்ட் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது இப்போ இந்த ஷெல்டர் ஃபார்ம் எல்லாம் வந்ததுனாக்கா தாராளமா நம்ம எல்லாரும் ஷெல்டர்னு ஒரு ஜஸ்ட் ஒரு அங்கீகாரம். நான் வந்து எனக்கு வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆஸ்பயர் ஃபார்ம் அது வந்து 16 ரவுண்ட் கம்மியா பண்றவங்களுக்கு. 3rd லெவல்ல வந்துட்டு ஆஸ்பயர் ஃபார்ம் எல்லாம் வேண்டாம், ரொம்பவே கொச்சையா இருக்கும். இப்பதானே உனக்கு ஆர்வம் வந்திருக்கு அப்படின்னு கேட்கறப்பல ஆயிடும். 16 ரவுண்ட் பண்றேன் அப்படின்னு காட்டும்போது ஷெல்டர் ஃபார்ம் அதை ஃபில்அப் பண்ணிட்டோம்னா வந்து இவரோட குருவோட ஆசிரியை நம்ம கிட்ட இருக்குன்னு அந்த ஒரு என்னது அவங்க நமக்கு வேண்டி ஜபம் பண்ணுவாங்க. இந்த ஃபார்ம் எல்லாம் போயிடும், இவாள் போகும், யாருக்கு மாயப்பொருள் போகும். சோ யாராவது ரீட் அவுட் பண்ணிட்டு பகவானோட குருவோடு இது கிடைக்கும், அருள் கிடைக்கும் நமக்கு. இதெல்லாம் எங்க கிடைக்கிறது, எப்போ அவர் பண்ணாரா இல்லையா சந்தேகமா இருக்கு. இது எல்லாமே சந்தேகப்பட்டு நம்ம பண்ணோம்னா அதுல ஒரு இது இல்லாம இருக்கும். காற்றை பார்த்தோமா இல்லை, ஆனா காற்று இருக்குன்னு நமக்கு தெரியறது. அது போலதான் இது எல்லாமே சூக்ஷ்மமா நடக்கிற விஷயங்கள், நம்ம அதை உணரலாம். அது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்போது குருவோட அருள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். குருவோட அருள் இல்லாம நம்ம மேல போக முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்ம எப்பவுமே நினைச்சுக்கணும். அது இஸ்கான் மாத்திரம் சொல்றது கிடையாது, எல்லா இடத்துலயும் குரு வேணும், குருவோட அவசியம் வேணும், குரு வேணும் தான் சொல்றாங்க. சோ அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது, அதுதான் அப்படிதான் கொடுத்துருக்கு. இல்ல அது மாட்டேன் அப்படின்னா அப்புறம் குரு இல்லாம போக முடியாது. நமக்கு என்னதான் நம்ம வந்து ஜபம் பண்றோம், என்னதான் நம்ம விரதம் இருக்கோம், ரொம்ப கோயிலா போறோம், எல்லாம் பண்ணாலும் குரு, உங்களோட குரு யாருக்கிட்ட இல்ல, அப்படி ஒரு குருன்னு கிடையாது. நான் என்னோட இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய செல்லுபடியே ஆகாது. ஒரு குரு வேணும். அதுக்குன்னு எந்த குருவை தேடிலாம் போக வேண்டாம். இஸ்கானுக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பிரபுபாதர் தான் குரு. அவர் தான் உயிருடன் இல்லைனாலும் அவருடைய ஸ்கிரிப்சர்ஸ், அவர் எழுதின உரையெல்லாம் படிச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ குருவோட அருள் நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். பின்ன உயிருள்ள அவருடைய சீடர்கள் இருக்காங்க, அவங்க நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அதுதான் அந்த ஷெல்டர் ஃபார்ம். இன்னும் பயப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப நான்லாம் வந்து இது தீட்சை பெறும்போது வீட்டுல அப்கோர்ஸ் எனக்கும் வயசாயிடுத்து, ஒன்னும் சொல்லல, பட் அவசியமானு தான் கேட்டாங்க. அவங்க அப்ப கூட கேட்கல, நான் சொல்லவே இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்புறமா நான் வந்து அது போயிட்டு வந்தேன். டிக்கெட் எல்லாம் புக் பண்ணலாம் பசங்க தான் புக் பண்ணாங்க. ஆனா எதுக்கு எனக்கெல்லாம் ஒண்ணுமே கேட்கல. ஜஸ்ட் கோயில் போனோம், ஓகே அவங்களும் ஒண்ணும் கண்டுக்கல, நானும் விசாரிச்சல. அப்புறம் ஒரு நாளைக்கு சொன்னேன், அப்படியா பேர் மாத்திட்டாங்களா, என்ன அவசியம் எல்லாம் கேட்டாங்க. அப்புறம் ஒன்னும் ஜாஸ்தி கண்டுக்கல. சரி என்னப்போ நான் என்னோட வாழ்க்கையில் அதேதான் 16 ரவுண்ட் முன்னாடி பண்ண அதே 16 ரவுண்ட் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். 16 இல்ல, நிறையவே பண்ணிட்டு இருந்தேன் இப்போ முன்னாடி எல்லாம். அதெல்லாம் இப்போ குறைஞ்சு போயிடுது பிகாஸ் ஆஃப் ஆக்டிவிட்டி. பட் ஒன்னும் அதனால நான் என்ன பாதிப்படைந்தேன், ஒண்ணும் இல்ல. லெவல் 1 பண்ணும்போதே 18 days கோர்ஸ் பண்ணும்போதே மங்களாரத்தி எல்லாம் காட்டுறேன். எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால என்னண்டேன், ஃப்ரீயா இருக்கிறதுனால.
சோ மங்களாரத்தியும் அப்போ பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இது சாண்டிங்கும் நிறையவே பண்ணிட்டு இருந்தேன். இப்ப பண்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப ராவா இருக்கும்போது நிறைய டைமும் எடுக்கும். அப்போ 8 நிமிஷம் 9 நிமிஷம் இருக்கும்போதே நிறைய பண்ணியிருந்தேன். அப்புறம் விரதம், ஏகாதசி விரதம் நல்லா ஸ்ட்ரிக்டா எல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தேன். இப்போ பண்றேன். பட் என்ன சொல்ற வரேன்னா இப்போ ஈஸியா போயிடுது. அதனால ஜபம் வந்து அவ்வளவா பண்ண முடியறதில்ல. இது போய் ஷெல்டர் ஃபார்ம்லயும் ஃபில்அப் பண்ணனால இப்ப என்ன இல்ல, ஷெல்டர் மாத்திரம் இல்ல, என்ன தீட்சை வாங்கினாலும் இப்ப எனக்கு என்ன எடுத்து ஒண்ணு இல்ல, இந்த கண்டி மாலை போடுங்க அது அன்னைக்கே போட்டுன்னு இருக்கலாம். அது யாரும் நமக்கு கைடு பண்றதுக்கு இருக்கல. ஏன்னா நம்ம இஸ்கான் மங்களூர்ல அவர்ஸ் வாஸ் த ஃபர்ஸ்ட் பேட்ச். சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இருக்கல. எல்லாருக்கும் தெரியாது, எல்லாருமே புதுசுதான் இல்லையா. அப்போ கேட்டோன்னுதான் தெரிஞ்ச கண்டி மாலை போட்டுக்கலையா அப்படின்னா, இல்லையே அப்படின்னு. இல்லையே போட்டுக்கலாமே, சாதாரணமா இருக்கும் போதே நம்ம கண்டி மாலை போட்டுக்கலாம் அப்படின்னா. கண்டி மாலைன்னா கண்டுனா கழுத்து, கழுத்துல வந்து ஒரு மாலை, இது ஒரு வந்து துளசி மாலை. இதெல்லாம் நல்லது தானே இல்லையா நமக்கு. சோ இது போட்டுக்கலாம். அப்புறம் வந்து திலகன்றது, நம்ம பகவானுக்கு ஒரு முன்னாடி கும்பிடு போட்டுட்டு கோயிலுக்கே போன கும்பிடு போட்டு அங்க ஒரு விபூதி இருக்கும், குங்குமம் இருக்கும், சந்தனம் இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த திருநீர் ஏதோ இருக்கும், அதை நம்ம பூசிக்கிறோமா இல்லையா. அதே போலதான் வீடும் ஒரு கோயில் மாதிரி தான் நினைச்சு நம்ம பண்ணிக்கிட்டோம். சோ இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம்னா இன்னொரு அந்த ஆன்மீகம் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். சோ இனிமேல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்களாம் வீடியோ எல்லாம் ஆஃப் ஆவே வச்சிருங்க. இது நம்ம கிளாஸுக்கு வரும்போதாவது நம்ம வந்து நாமட்டுக்கலாம். அப்புறம் இல்ல நீங்க வேற ஒரு கிளாஸ் இப்ப சேவா பண்றதுக்கு மாதாஜி மாதிரி, பத்மா மாதாஜி நான் சேவா போறேன் 9 o'clock இட்டுக்கலாமே. ஏதோ ஒரு கிளாஸ் ரிலேட்டட் ஏதாவது இருந்தா இட்டுக்கலாம். இப்போ இது நம்ம பஜன் கிளாஸ்க்கு நம்ம போறதுனால இப்ப சடனா அவங்க வீடியோ எல்லாம் ஆன் பண்ணி இது ரெக்கார்ட் பண்ண சொல்றாங்க லைவ். அப்ப அந்த மாதிரி ஒரு சடன்லி ரெக்கார்ட் அப்படி பண்ணும்போது இந்த நாம எல்லாம் இருந்து நம்ம வந்து பாடுறோம், அது ரெக்கார்டா இருந்தா எவ்வளவு ஒரு ட்ரெஸ் கோட் அண்ட் இட் கிவ்ஸ் அ நைஸ் இது பாக்குறவங்களுக்கு சரி, நமக்கு இட்டுனா நமக்கு ஆல்வேஸ் யூ ஃபீல் நைஸ். நம்ம வேற ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம், இப்ப அந்த பேர்லாம் எடுக்கல. ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயிட்டு தனி ஸ்பெஷல் மாதிரி இதே கிடைச்சது. அவங்களுக்கு தனி சாப்பாடு, அவங்க எல்லாரும் அங்க வந்து சாப்பிடணுமாக. இவங்க திலகட்டினால அவங்க பெட்டுக்கே வரும் சாப்பாடுலாம். அவங்களுக்கு தெரியும் வெங்காயம் போடக்கூடாது, இவங்க இஸ்கான் டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்து சரியா இது பண்ணி, அப்ப எவ்வளவு நமக்கு அந்த ரெஸ்பெக்டும் கிடைக்கிறது இல்லையா. நம்ம அதுக்கு வேண்டியெல்லாம் பண்றது கிடையாது, பகவானோட பக்தியில பண்றோம். ஆனா என்னது வி கெயின் ரெஸ்பெக்ட். இல்ல எங்க இதுல இந்த இது கிடையாது, ஆபீஸ்ல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் திலகம்லாம் இட்டுன்னு போறதுலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, எங்க ஸ்கூல்ல எல்லாம் அலோவ் இல்ல, ஏதோ நம்ம ப்ரொஃபஷனா இருக்கிறது அப்போ வேண்டாம். ஆனா தண்ணியிலேயாவது நீ அந்த இது போட்டுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது வந்து பகவானை நினைத்து, அது வந்து இங்க சதாச்சாரில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, கேசவாய நம மாதவாய நம, ஒரு இடத்துல அங்கத்தையும் நம்ம போட்டுக்கணும். அதை ஒண்ணும் இல்லையா, அட்லீஸ்ட் இங்கேயும் கழுத்துல அட்லீஸ்ட் அது வந்து தெரியற ஒரு இது அங்க போட்டுக்கலாம். ப்ரொஃபஷனா வெளியில வேலைக்கு போறவங்களுக்கு அது ஒரு தடசம் இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம், அது நீராலையாவது இப்படி பண்ணிட்டு நம்ம வந்து வேலைக்கு போகலாம். சோ என்னன்னா இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அது வந்து நம்ம பின்பற்றணும், அவ்வளவுதான். அப்ப அந்த இது ஷெல்டர் ஃபார்ம்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் இனிஷியேஷன் எடுத்தாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, நத்திங், தே டோன்ட் டேக் அனியம். இன்ஃபேக்ட் அவ நமக்கு வேண்டி அவா செலவு பண்றான். இவ்வளவு செலவு தெரியுமா, எவ்வளவு செலவு நான் பார்த்தேன். அதனால எனக்கு ரொம்ப இதா இருந்தது. அப்புறம் நான் வந்து அப்புறம் டொனேஷன் கொடுக்கறது வேற, பட் அவங்க கேட்கணும் இல்லையா, இவ்வளவு செலவு இருக்கு. ஏன்னா இப்ப நான் வேற ஒரு இடத்துல பார்த்தேன், என்ன போட்டிருந்தாங்க, இனிஷியேஷனா, ஆமா இனிஷியேஷனுக்கு தான் 200 400 200 கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். இட்ஸ் பீனட், வெரி ஸ்மால் அமௌண்ட். அதனால அந்த அமௌண்ட் கேட்கறாங்க இல்லையா. ஏன் நம்ம பிரபு என்னடி பிரபுஜி ஏன் கேட்கல அப்படின்னு நினைச்சேன். அவன் நம்ம பசங்க, நம்ம டிவோட்டிஸ் என்னது இவாகிட்ட இருந்து பைசா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ எப்போ மூணு செஷன் ஆயிடுது, மூணு டைம் வந்து பண்ணிட்டாங்க. என்னன்னா நம்ம வந்து அதுக்கெல்லாம் வந்து ஹெசிடேட் பண்ண வேண்டாம் சொல்றேன். எப்படி நமக்கு குரு வேணும், குருவோட ஆசிரியத்துலதான் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இப்படி இவ்வளவு முன்னுக்கு வந்திருக்கோம்னா டெஃபினட்டா நம்மளுடைய முன்னாடி என்னது முன் பிறவியோட இது இருக்கும், அப்புறம் குருவோட இதுவும் இருக்கு, ஏதோ ஒரு அருள் இருக்கு, அதனாலதான் போயிட்டே இருக்கும். அது நம்மளே போயிட்டு வேண்டாம் சொல்லிட்டு அதை வந்து வெட்டி சாய்க்க வேண்டாம். அப்படி பண்ணிட்டு நான் திரும்பி நமக்கு வந்து அது இதுதான் தடஸ்தம் தான். நிறைய பேர் அந்த மாதிரியும் இப்ப எனக்கு பேர் கூட நினைவு வருது, அவங்க எல்லாம் யூடியூப்ல எல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க, யூடியூப் இதெல்லாம் போட்டு. ஆனா அப்போ ஆன்மீகத்துல இருக்கா இல்லைதான் நினைக்கிறேன். ஷீ இஸ் ட்ராப்ட். ஷீ தான் L2 வரைக்கும் வந்தாங்க, L3 வந்தாங்களா நினைவில்லை, L2 வந்தாங்க. இப்ப L3 நான் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு நினைவில்லை, ஆயிரத்தி ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அவங்க அந்த இதுல இல்லவே இல்லை. ஏன்னா போயிடுது, அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போனோன்னு என்ன பண்ண மாட்டேன் வரமாட்டேன் அந்த மாதிரி பண்ணி அவங்க இப்ப யூடியூப் பண்றாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆயிடுச்சு, ஆன்மீகத்துல இல்ல நம்ம வந்து. அதனால நம்மளே வந்து யாரோ வந்து பண்ணி கொடுக்குறேன்ப்பா அவனுக்கு எல்லாம் சௌரியம் பண்ணி கொடுக்குறேன்னு சரி சொன்னா போறோம். நம்ம வி ஷுட் பி ஆல்வேஸ் எஸ், அந்த ஒரு ஃபீலிங்ல இருந்தா போறோம். நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுவாங்க, நம்மளுக்கு இதா போறதுக்கு கெட்டு போறதுக்குலாம் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. சோ ஓகே. உதாரணமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்போம் ஒருவன் அதிகாலையிலிருந்து ஆர்த்தி அழிக்கன்னா நம்ம வெறும் பார்த்தா மாத்திரம் போட, நம்ம வீட்லயும் அழிக்கணும். இல்ல நம்ம வந்து காலையில வந்து அவ்வளவு சீக்கிரம் என்னால பண்ண முடியாது, மங்களார்த்தி பாக்குறேன்,
அதுக்கப்புறம் நான் வீட்டுல பண்றேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். 5 மணிக்கு பண்ணுங்க, 6 மணிக்கு பண்ணுங்க. கொஞ்சம் காலையில் பண்றது நல்லது. 12, 1 மணி, 2 மணி, 3 மணி, அதெல்லாம் சாயந்தர வேலை. சாயந்தரம் விளக்கேத்துற நேரம் ஆயிடும் அந்த டைம். இது ஒரு வகையான மூர்த்தி வழிபாடாகும். ஆரம்பத்தில் ஒருவன் அவனது ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அதிகாலையில் எழுந்து ஆர்த்தி செய்கிறான். ஆனால் நாளடைவில் அவனது நானே பண்ணணும், அதுதான் பண்ணணும், அவன் அது அப்படியே ஒரு பிராக்டிஸ் ஆயிடும். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை விட இன்னும் நல்லாவே பண்ண ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் ஆசிரியர்களுக்கு ஆசாரியர்களுக்கு தெரிஞ்சுன்னா இதெல்லாம் சொல்லவே இல்லையே, நீயாவே பண்றேன். ஆமா ஆமா, கோயில்ல பார்த்தேன், இதெல்லாம் எனக்கே ஆசை வந்துடுது, இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு. சோ வந்து கட்டளைப்படி அதிகாலையில் இருந்து ஆர்த்தி செய்கிறான். ஆனால் நாளடைவில் அவன் உண்மை பற்றில் அவன் வளர்ச்சி பெறுகிறான். இப்பற்றினை அவன் எய்த பெறும்போது அவன் மூர்த்தினை அலங்கரிக்கப்பதிலும் என்ன இப்படி வரும்? அலங்கரிக்க மாதா யாரோ ஹெல்ப் பண்ணுங்க, எங்க இது பண்ணிட்டேனா? அலங்கரிக்கப்பதிலும் அவ கரெக்டா தான் போட்டிருக்காங்க இல்லையா? டிரான்ஸ்லேஷன்ல கொஞ்சம் இது ப்ராப்ளம் மாதாஜி. ஆக்சுவலி இன்னும் தப்பா இருக்கிற பிள்ளைங்க. அலங்கரிக்கப்பதிலும் வரக்கூடாது மாதாஜி. அலங்கரிக்கப்பதிலும் வரக்கூடாதா? அலங்கரிப்பதிலும் கரெக்ட் சொன்னீங்க. அலங்கரிப்பதிலும் தான் பாக்குறேன், என்னடாப்பா அப்படின்னு அதை எடுத்து விடுறேன் நான். இக்குக்கா வரக்கூடாது, அதான் பார்த்தேன். எனக்கு தமிழ் சரியா வராது, ஆனாலும் இன்னும் தப்பு வருதேன்னு நினைச்சினேன். போச்சு. அலங்கரிப்பதிலும் அதான் பார்த்தேன். இன்னும் ஒரு மாதிரி இருக்கே, சவுண்டு சரியா வரமாட்டேங்கிறது அப்படின்னு. நானே கொச்சை அதுல வந்து அலங்கரிப்பதிலும் இப்போ கரெக்ட். அலங்கரிப்பதிலும் தேங்க்யூ மாதாஜி. அவன் மூர்த்தினை அலங்கரிப்பதிலும் வகை வகையான துணிமணிகளை தயாரிப்பதிலும். ஏதோ குட்டி ஒரு இது நமக்கு பால்கோப்பெல்லாம் இருந்தா எவ்வளவுதான் துணிமணி, ஒரு இவ்வளவு சின்ன ஒரு நல்ல ஒரு ஜரிகை எல்லாம் கிடைச்சுன்னா அதை கூட நம்ம வந்து இது பண்ணி அதுக்கு ஒரு தொப்பி, ஒரு கையால கூட தைக்கலாம். எல்லாம் அதுக்கெல்லாம் பெரிய திறன்லாம் இருப்பானே கிடையாது. ஒரு அங்கவஸ்திரத்துக்கு இவ்வளவு நீளம் இருந்தா போறோம், அது அழகா அது பெரிய அங்கவஸ்திரமே போட்டுடலாம். அந்த மாதிரி இருக்கும், விதவிதமா பண்ணி போடலாம். சோ வகை வகையான துணிமணிகளை தயாரிப்பதிலும் தனது பக்தி தொண்டினை எழிலுற செய்வதற்கான பல்வேறு திட்டங்களை தீட்டுவதிலும் தானே முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் ஆச்சாரியர்கள்லாம் சொல்லவே இல்லையே. ஏன் இது ஆர்த்தி பண்ணனா நீ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னா அவங்களே அதிசயப்பட்டு போவா. இதெல்லாம் நம்மளுடைய வந்து ஆர்வத்தை காட்டுறது. நம்ம வந்து பகவான் அதே போல நைவேத்தியம் பண்றதும், பகவான் பால் வைங்க, பகவான் என்ன கேட்டிருக்காரு? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். ஆனா அது மாத்திரமா நம்ம வைக்கிறோம், இட்லி வைக்கிறோம், அத்தை வைக்கிறோம், இத்த வைக்கிறோம், எல்லாம் அசத்துறோம் கடந்து. அவன் கேசவன் தான் டெய்லியே மேங்கோ வச்சு விடுறான். என்னப்பா மேங்கோ வச்சு பகவானை வந்து திருப்திப்படுத்துறேன் அப்படின்னு. சோ இந்த கேசவங்கிறவன் என்னன்னா, அவன் வந்து இது சில்ட்ரன் கிளாஸ்ல வந்து அவன் இருந்துருந்தான். 4 வருஷமா படிச்சான். இது எஸ்எஸ்சி எழுதியிருக்கான். இப்ப அவன் வந்து லீவ்ல இருக்கிறதுனால அவனை வந்து அட்மினா போட்டேன். சோ அட்மின் குரூப்ல இருக்க மோஸ்ட்லி இந்த மாதாஜிக்கு தெரியும், இந்த பத்மா மாதாஜிக்கு தெரியும். நாங்க அதுல இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இதேதான் நம்ம கிளாஸ்ல போட்டதே தான். எவ்வளவு ஆஃபர் பண்ணீங்க, மங்களாரத்துக்கு வந்தீங்களா? நான் அங்கேயும் அதையே ஆரம்பிச்சுட்டேன் நாங்க அதையே. சோ அது வந்து அப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை நிறுத்திடுவேன். எல்லாரும் பண்றாங்களே இப்ப தெரியுமே அப்படின்னு. கொண்டு எக்ஸ்ட்ரா என்ன பண்றேன்னா, யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ அதை போட்டோ போடுறேன். டிஏஎம் போடுறவங்களோட எல்லாம் ஒரு போட்டோ போட்டு விடுறேன். சோ இந்த டீச்சர்ஸ்க்கும் தெரியும். மெயினா என்என்டி பிரபுஜி பாக்குறாரு. இன்னைக்கு அவர் வந்திருந்தார், ஹரே கிருஷ்ணா அப்படின்னாரு. அப்ப பார்த்திருப்பாரு கண்டிப்பா. அவர் என்னைக்கு வராரோ அவருக்கு ஒரு அவருக்கு எப்பவுமே ஒரு ஃபீலிங், தமிழ் டிபார்ட்மெண்ட் ஒன்றும் சரியா இல்லையே, நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்களே, வேற எல்லாம் டிபார்ட்மெண்ட் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. லிங்குவிஸ்டிக்னா ஒரு மராட்டி, மலையாளம் எல்லாம் கொஞ்சம் கம்மி பேர் தான். அந்த கம்மி பேர்ல வச்சு நம்மளோட ரொம்ப கம்மி. தமிழ் டிபார்ட்மெண்ட் ரொம்பவே மோசமா இருக்கு. சோ அவருக்கு எப்பவுமே அந்த ஒரு இது இருக்கும், என்ன தமிழ் டிபார்ட்மெண்ட் ஒன்றும் பெருசா ஒன்றும் சாதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்றது இல்லையான்னு அவர் சொல்லிட்டே இருப்பார். சோ இந்த டிஏஎம் போடுறதுனால என்னன்னா, அது இன்னைக்கு பத்மா மாதாஜிட்டு நம்ம பேசுறோம் இல்லையா, 6am டிவோட்டிஸ் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்னோட கிளாஸ்ல 2 டிவோட்டி, அதுல ஒரு டிவோட்டி எழுதிட்டாங்க, ஒரு ஃபீமேல் மாதாஜி வந்து டிஏஎம் எழுதிட்டாங்க. அவர் இன்னொருத்தர் வந்து போலீஸ்ல இருக்கார். அவர் இப்போ அவர் டியூட்டியில தான் இருக்கார். அப்ப அவரோட வந்து அவர் டெய்லி வரார். இப்போ நான் நேத்துக்கு கேட்டேன், வரேன் நாங்களாம் வரோமே அப்படின்னா, நாங்களாம் வரோமா, எங்கோ காணவே காணும் டிஏஎம் போடலன்னு. அப்புறம் தான் சரி அவங்க பேர் மாத்திரம் கண்டுபிடிச்சு அப்படி பார்த்தோன்னே இருக்காங்க. ஓ டிஏஎம் போடாம இருக்காங்கன்னா அப்ப அவங்களோடையும் போட்டோ, அவங்க போட்டோன்னா அந்த பேரு இருக்காங்க. அவங்க எல்லாம் 18 days கோர்ஸ் தான் பண்றாங்க. இன்னைக்குதான் 8வது சாப்டர். அவங்களே காலையில என்னன்னு வராங்க. அப்ப அதுல என்ன தெரியறது? ஆர்வம் இருக்கு. அப்ப அந்த ஆர்வம் வச்சுட்டு நம்ம வந்து அப்படி படிப்படியா அவங்கள ஒரு பெப்டாப் கொடுத்து அவங்க அப்படியே மேல போயிட்டு இருக்கோம்.
அப்புறம் ஒரு வாட்டி போயிட்டாங்கன்னா நம்ம திரும்பி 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 தூக்கவே வேண்டாம், அவங்க போயிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம எல்லாம் போகலையா இல்லையா? இப்ப நானும் அப்படிதான், ஒரு வாட்டி தூக்கி கொடுத்தோன்னா போகணும், இதுதான் பாதைன்னு தெரிஞ்சாச்சு போயிட்டே இருப்போம் நம்ம. சோ என்னன்னா இந்த மாதிரி நம்மளே நம்மளுடைய திட்டங்களை தீட்டி நம்ம மாடு நல்ல ஒரு இதுல போயிட்டே இருக்கணும். தானே முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவையெல்லாம் பழக்கம் என்றும் பிரிவில் அடங்கியவையாக இருந்த போதிலும் தன்னிச்சையாகவே இந்த அன்பு தொண்டு அளிக்கப்படுகின்றது. ஸோ தட் வில் ஷோ ஹவு மச் லவ். உங்களுக்கு எவ்வளவு லவ் பகவான் இடத்தில் நம்ம எவ்வளவு ஆர்வமா இருக்கோம், எவ்வளவு ஆசை இருக்குன்னு நம்ம அவருக்கு அந்த பணி புரியும் போதுதான் நமக்கே ஒரு இது ஃபீல் வரும். ஆஹா, எனக்கு என்னோட கிருஷ்ணருக்கு அது கொடுக்கணும், இது கொடுக்கணும், இது கொடுக்கணும், அது கொடுக்கணும்னு சொல்லிட்டு நல்ல அது சாப்பாடா இருக்கட்டும், இல்ல சாப்பாடெல்லாம் எனக்கு அவ்வளவா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இப்போ பாமினி மாதாஜி வீட்டுல சமையக்காரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும், எவ்வளவு பேர் தான், 2 பேர் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவுதான் நம்ம பண்ணலாம். இருந்தாலும் மாதாஜி அது எப்பவுமே எக்ஸாம்பிள் நான் வந்து எல்லா கிளாஸ்லயும் சொல்லுவேன். பாமினி மாதாஜி வீட்டுல வயசானவங்க தான் இருந்தாலும் வந்து மாதாஜியும் ஆஃபர் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல எப்படி சொன்னீங்க, நினைவு இருக்கா பாமினி மாதாஜி? எங்க வீட்டுல சமையக்கறி இருக்கா, நான் எப்படி ஆஃபர் பண்றது அப்படின்னு சொன்னீங்க. ஆரம்பிச்சிட்டீங்களே. அப்புறம் இப்ப என்ன, நோ லுக்கிங் பேக் இல்லையா? என்னைக்கா வெளியில போகணும் வேற, இல்ல உடம்பு முடியல அது வேற விஷயம். அதெல்லாம் நிறைய நாள் பண்ணிட்டு ஒரு நாள் பண்ணலன்னா, ஒரு ஃபியூ டேஸ் பண்ணலன்னா நோ ப்ராப்ளம். பட் இன் ஜெனரல் நமக்கு அது பண்ணணும், அந்த ஃபீல்ல நம்ம பண்றோம் இல்லையா, அதுதான் இம்பார்ட்டன்ட். பகவான் அதுதான் பாக்குறேன். சோ அதனால அதே போல மாதாஜி வேலைக்கு போறவங்களும் சரி, லீலாவதி மாதாஜி வேலைக்கு போறாங்க, இல்ல பத்மா மாதாஜி இது சின்ன பசங்க இருக்காங்க, ஸ்கூல் போற பசங்க, அப்பவும் வந்து மேனேஜ் பண்றாங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி பேரம்பேத்தியா இருக்கா. அப்ப எல்லாரும் இன்னும் பெரிய ஒரு ஹாயா உட்காந்துட்டு இருக்கோம் பண்ணணும் அந்த மாதிரி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு கஷ்டம். இப்ப கனுமா மாதாஜி இல்லையா, அவங்களுக்கு கூட மங்களாரத்திக்கு எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு அதிசயம். ஜஸ்ட் ஷீ இஸ் an attendee, she is not even reading. ஆனா ஹரே கிருஷ்ணா இது எண்டில் மாத்திரம் அவங்களோட சத்தம் கேட்போம். அவங்களுக்கு கூட எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. அப்ப எல்லாருக்குள்ளயும் இருக்கு, பக்தி இருக்கு, உங்களுக்கு தட்டி எழுப்புற ஒரு இதுதான். இப்ப அவங்களுடைய இச்சையால அவங்க வந்து இன்னும் மேன்மேலும் அதை வந்து பழக்கப்படுத்தி நல்லா பண்றாங்க. பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது ஒழுங்குமுறைக்கு உட்பட்டது என்றும் தானாகவே செய்யப்படுவது என்றும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. ஒண்ணு வந்து ஒழுங்குமுறையில சொல்லியிருக்காங்க பண்றோம், அப்புறம் தானாகவே அதுல இம்ப்ரூவ் பண்ணி நம்ம நல்ல விதமா பண்றோம். பக்தி தொண்டின் முதல் பகுதி அல்லது வைதி பக்தி என்பதை ரூபா கோஸ்வாமி பின்வருமாறு விளக்குகிறார். அந்த வைதி பக்தி தான் நம்ம வந்து இது நல்லா இம்ப்ரூவ் பண்ணி எப்படி பண்றோம். இல்ல வைதினா இது தட் இஸ் த வே யூ ஹேவ் டு டூ. அப்படி அதுல வந்து இவர் பக்தி ஜீவா ரூபா கோஸ்வாமி வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றார். எந்த விதமான பற்றோ அல்லது தானே பொங்கி எழும் அன்போ இல்லாத ஆன்மீக குரு சொல்லியிருக்க விதி, இதுதான் வந்து ரூல்ஸ். விதினா வைதி விதி, விதி தானே நம்ம சொல்லுவோம் இல்ல விதி சொல்ல மாட்டோம் நம்ம இதுல. வைதிக இல்ல என்ன சொல்லுவோம் நம்ம தமிழ்ல, ரூல்ஸ். அதுக்கு என்ன சொல்லுவோம் மாதாஜி? கோட்பாடு இல்லையா, கோட்பாடு சொல்லுவோம் இல்லையா. அப்ப அது வைதி, அது எப்படி நம்ம தமிழ்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்? விதி, அதுதான் விதி. விதினா இந்த மாதிரி தலையில எழுத்து கிடையாது. திஸ் இஸ் ஹவ் வி ஹேவ் டு ஃபாலோ கைட்லைன்ஸ். சோ அந்த மாதிரி வந்து எப்படி ஆன்மீக குரு எப்படி சொல்லியிருக்காரோ, கட்டளைக்கு கீழ்ப்படிந்தோ அல்லது சாஸ்திரங்களை கடைப்பிடிப்பதற்காக ஒருவன் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்தார், அது வைதி பக்தி சொல்லியிருக்காங்க, பண்றேன். அப்பதான் ஃபர்ஸ்ட் நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க சொன்னாங்க என்னன்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் அப்புறம் என்னது அவங்க சொன்னாங்க சரி, நான் என்னன்னு சரி, ஆனா சீக்கிரமே இருந்துக்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி 4:30 மணிக்கு தான் இருந்து மங்களாரத்தி பார்ப்போம். 4:30 நாளை காலத்து இருந்து ஃப்ரெஷ் ஆகி 4:30க்கு திரையை திறக்கும் போது நான் ஆன்லைன் பண்ணி பார்ப்போம். இப்ப என்னது, நம்ம அதுக்கு முன்னாடியே எழுந்துக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஜப்பா பண்ணோம், அடுத்த கிளாஸ் இருக்கு, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நம்ம சீக்கிரமே எழுந்துக்கலாம். ஏன்னா பட் அவர் ஆச்சாரியர் சொல்லவே இல்லையே சீக்கிரம் எழுந்துருங்க, சொல்லவே இல்லை. பட் நம்மளே அதை வந்து லூப்போல் கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா அது இப்படி ஜபம் பண்ணோம், எப்ப நேரம், அப்போ இன்னும் சீக்கிரம் எழுந்துரு. கேன் சாக்ரிஃபைஸ் யுவர் ஸ்லீப், கொஞ்சம் தூக்கத்தை கம்மி பண்ணி பண்ணலாமே, ராத்திரிக்கு கொஞ்சம் சீக்கிரம். அப்படியே அந்த சைக்கிள் வந்துடும் நமக்கு. உடம்புக்கு ஒரு இவ்வளவு தூக்கம் வேணும்னு அவசியம் இருக்கும். இவ்வளவு சாப்பாடு, இவ்வளவு ஒருத்தர் சாப்பிடறப்பலும் இன்னொருத்தர் சாப்பிட முடியாது, ஒருத்தர் தூங்குறப்பலும் இன்னொருத்தர் தூங்க முடியாது. சோ இந்த இவ்வளவு தூக்கம் எனக்கு வேணும், 3:30 மணிக்கு 4 மணிக்கு இப்ப என்னோட உடலுக்கு வேணும்னாக்கா அது அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கு மேலன்னா உடம்பு வலிக்கும். இல்ல எனக்கெல்லாம் அப்படி இல்லை, எனக்கு 8 மணி நேரம் தூங்கணும்னா எஸ், அந்த உடம்புக்கு 8 மணி நேரம் தூங்கும். அப்போ காலையில் சீக்கிரம் ராத்திரி அப்போ தூக்கம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த மாதிரி பாடி வில் அட்ஜஸ்ட். ஸோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இப்ப நமக்கு பண்ணதான் வேணும், அதுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவிட்டி இருக்குன்னா கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னு பண்ணலாம். சோ அல்லது சாஸ்திரங்களுக்கு என்ன வைதி பக்தி அந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஒருவன் பகவானுக்கு பக்தி தொண்டு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு, ஆச்சாரியர் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு பண்றதுதான் வைதி பக்தி. வைதி பக்தியின் விதிகள் ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டம் 1ஆம் அத்தியாயம் 5வது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் சுகதேவ கோஸ்வாமி இருக்கும்போது பரீட்சித் மன்னரேன், இது படிக்கும்போது எனக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி இருக்கும் போதா அப்படின்னு நினைச்சினேன்.
பரீட்சித் இறக்கும் பரீட்சித் மன்னர் இறக்கும் போது அடுத்த நடவடிக்கை பற்றி சுகதேவ கோஸ்வாமி இறக்க போகும் பரீட்சித் மன்னரின் அடுத்த நடவடிக்கை பற்றி பேசுறேன். உனக்கு ஓகே, உனக்கு வந்து சாபம் கிடைச்சு கொடுத்து நீ இறக்க போறேன்னு, இனிமே என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து ஐடியாஸ் கொடுக்குறான். என்னது 7 நாளும் நீ வந்து பக்தி தொண்டு பண்ணு. சோ என்னது அப்போது தான் இறக்கும் முன்பு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மன்னர் மிகவும் குழப்பமுற்றிருந்தார். இந்த 7 நாள் இப்ப நான் எப்படி ஹவு டு டிவோட் மை டைம். அங்கே பல்வேறு முனிவர்களும் கூடியிருந்தனர். ஆயினும் அவர்களால் மன்னருக்கு சரியான ஒரு பதிலை சொல்ல முடியல. எங்க போச்சு, வழிகாட்ட முடியவில்லை. எனினும் சுகதேவ கோஸ்வாமி மன்னருக்கு பின்வருமாறு வழிகாட்டினார். என்னது, அன்பிற்குரிய அரசனே, இன்னும் 7 நாட்களில் நீ மரணத்தை சந்திக்கும் போது அச்சமின்றி இருக்க வேண்டும் என்று விரும்பினால், மரண பயம்லாம் எல்லாருக்கும் மரண பயம் வரும். அச்சோ விட்டுட்டு போயிடுவேனே, என் பசங்களை எல்லாம் விட்டுட்டு போயிடுவேனே, நான் இவ்வளவு நகையெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன், இவ்வளவு ஒரு என்னது ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்கி வச்சிருந்தேன், ஐயோ சைன் பண்ணி எல்லாம் யாருக்கும் நான் கொடுக்கவும் இல்லை, ஒன்றும் தானமும் பண்ணல, என் பசங்க பேர்ல கூட எழுதல, அதெல்லாம் போயிடுமே கவர்மெண்ட்க்கு, எல்லாம் ஒரு கலைவரம் தான், எப்படியும் போறோம், எல்லாத்தையும் முதல்ல பண்ணி முடிச்சு பயம் இல்லாம போயிடணும். அடுத்த கூட்டுக்குள்ள போறதுக்கோ இல்ல பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கோ நம்ம ரெடி ஆயிடணும். இப்போ மென்டலி வி ஷுட் பி ப்ரிப்பேர். அது எந்த ஏஜ்ல, எனி ஏஜ். ஏன்னா டெத்து எப்போ வேணா ஒரு 5 வயசுலயும் வரும், 50 வயசுலயும் வரும், 100 வயசுலயும் வரும், 150 வயசுலயும் வரும். யாராவது 150 வயசு வரைக்கும் இருந்தா சரி. நீ மரணத்தை சந்திக்கும் பொழுது அச்சமின்றி இருக்க வேண்டும் என்று விரும்பினால், மரணம் நேர்கையில் அனைவரும் அஞ்சுகின்றனர். அது வந்து ஃபர்ஸ்ட் பெயின் 1000 தேள்கள் கொட்டுற போல இருக்குமா. அந்த டைம்ல வந்து நான் தழுத்தொழுக்கும் இது வரும். அவர் இந்த குலசேகர இதுனா போல அந்த டைம்ல எனக்கு கபம் வரும், பித்தம் இதெல்லாம் இருக்கும். அந்த டைம்ல உங்களை நினைக்க முடியுமான்னு எனக்கு டவுட் தான். இப்போ நான் நல்லா இருக்கேன், போய் எடுத்துனுங்க அப்படிங்கிற. ஏன்னா இப்ப நல்லா உங்களை நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா கடைசி நேரத்துல நான் நினைப்பேன்னு எப்படி எனக்கே வந்து எல்லாம் சோக்டப் ஆயிடும். அந்த டைம்ல எப்படி பகவானை நினைக்க முடியும்? அப்படி அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருந்தோம்னா எப்படி போக முடியும், எப்படி நினைக்க முடியும்? சோ இறைவனை பற்றி கேட்டல், ஓதுதல், சிந்தித்தல் என்னும் முறையினை உடனே தொடங்குவாயாக. இப்ப என்னது, கேட்கணும், கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணணும், கேட்கணும், ஓதணும், இதெல்லாம் படிச்சு நம்மளும் அந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லி இதெல்லாம் நம்மளும் வந்து படிச்சு இது வந்து என்னது அப்படியே உள்ள அப்புறம் ஸ்மரணம், அதான் இது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இது வந்து மனதால பகவானை நினைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து இது யாரு 5 வயசு குழந்தை பிரகலாத் மகாராஜா நமக்கு சொல்லியிருக்காரு. நவவித பக்தியில இது சொல்லியிருக்காரு, அதுவும் பாகவதத்துல இருக்கு. சோ கேட்டல், ஓதுதல், சிந்தித்தல் என்னும் முறையினை உடனே தொடங்குவாயாக என்று. அப்புறம் என்று ஒருவன் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கேட்டு ஓதி பகவான் கிருஷ்ணனே நின்று சிந்தித்தான் என்றால் அவன் எந்த நேரத்திலும் வரவிருக்கும் மரணத்தை பற்றி அச்சம் இல்லாதவனாக இருப்பான் என்பது உறுதியாக. அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டி அது என்ன கடுங்கட்டு போட்டோம், நான் என்னோட பாதையை நான் பிக்ஸ் பண்ணிட்டேன், இதெல்லாம் வந்து நான் சம்பாதிச்சு வச்சது, சேர்த்து வச்சதெல்லாம் என்னவோ பண்ணட்டும், இவங்க அடிச்சுக்கிட்டோம் பிடிச்சுக்கிட்டோம் என்னவோ பண்ணட்டும், நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன். என்னோட இலக்கை எனக்கு தெரிஞ்சு போயிடுத்து. ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நம்ம வாழ்க்கைய மரணத்துக்கு ரெடியா இருந்தோம் எல்லாருமே. வி ஷுட் ஆல் பி ப்ரிப்பேர்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நெக்ஸ்ட் யாரு? பாமினி மாதாஜிக்கு அப்புறம் யாரு இருக்காங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சுகதேவ கோஸ்வாமியின் கூற்றில் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணா என்றே கூறப்படுகிறது. ஆகையால் சுகதேவர் ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே கேட்டுக் கொண்டிருத்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். அவர் தேவர்களை பற்றி கேட்கவோ ஓதவோ பரிந்துரை செய்யவில்லை. மாயாவதிகள், அருவவாதிகள் ஒருவன் கிருஷ்ணரின் நாமத்தையே அல்லது பிற தேவர்களின் நாமத்தையோ ஓதலாம், அதனால் விளையும் பயன் ஒன்றுதான் என்று கூறுகின்றனர். ஆனால் இது உண்மை என்று ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அதிகாரப்பூர்வமான நூலில் ஒருவன் பகவான் விஷ்ணுவை பற்றி மட்டுமே கிருஷ்ணர் கேட்டாலும் ஓதுதலும் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜரிடம் மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்க ஒருவன் எல்லா வழிகளிலும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி கேட்கவும் ஓதவும் வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். அவர் முழுமுதற் கடவுளை சர்வாத்மா என்று குறிப்பிடுகிறார். சர்வாத்மா என்றால் அனைவரின் பரமாத்மா என்று பொருளாகும். மேலும் கிருஷ்ணர் ஈஸ்வரன் என்றும் குறிப்பிடப்படுகிறார். ஈஸ்வரன் என்றால் அனைவரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரம ஆளுநர் என்று பொருளாகும். ஆகையால் ஏதோ ஒரு வழியில் நாம் கிருஷ்ணரிடம் பற்றுடையவர்களாக
இருந்தோம் என்றால் அவர் நம்மை சகல ஆபத்துகளில் இருந்தும் விடுவித்தருள்வார். பகவத்கீதையில் பகவானின் பக்தனாக இருக்கும் ஒருவன் ஒருபோதும் வெற்றி கொள்ளப்படுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் மற்றவர்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றனர். வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இறப்பு சிக்கல்களிலிருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. அதனால் அவன் தனது அரிய பொன்னான வாய்ப்பினை இழக்கின்றான் என்று பொருளாகும். ஜட இயற்கை விதிகளால் தான் எங்கே தூக்கி எறியப்பட்டிருக்கின்றோம் என்பதை அம்மனிதன் அறிவதில்லை. ஒரு நிமிஷம் பரிந்துரைக்கிறது. உண்மையில் இதுவே இல்ல ஒழுங்கு மாதாஜி, முறையில் ஒரு நிமிஷம் இருங்கோ சொன்னேனே. இந்த 2 பேஜ் இல்லையா, இந்த பேஜ்ல இந்த சைட் இப்ப படிக்கும் தெரியறதா உங்களுக்கு? எல்லாம் ஸ்மஜ்டா இருக்கு. ஒருவேளை இதுங்களா மாதாஜி? ஒருவேளை மனித வடிவம் இதுங்களா மாதாஜி? ஆமா ஆமா, அதான். ஒருவேளை ஒருவன் மனித வடிவம் பெற்ற வாழ்வில் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறவில்லை என்றால் 84 லட்சம் உயிரினங்களிடையே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் தூக்கி எறியப்படுகிறான். அவனது ஆன்மீக அடையாளமும் தொலைந்து போய்விடும். ஒருவன் தான் செடியாக கொடிய விலங்காக அல்லது பறவையாக இதில் எதுவாக பிறக்கப் போகிறோம் என்பதை அறிவதில்லை. ஏனென்றால் பிறப்பெடுப்பதற்கு ஏராளமான உயிரினங்கள் இருக்கின்றன. நமது உண்மையான கிருஷ்ண உணர்வினை மீட்டு எழச் செய்ய வேண்டும் என்றும் ரூப கோஸ்வாமியின் பரிந்துரையானது. ஏதோ ஒரு வழியில் நாம் நமது மனங்களை கிருஷ்ணரிடம் உறுதியாக நிலைபெறச் செய்து அதன் காரணமாக மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்கலாம் என்பதற்கானதாகும். மரணத்திற்கு பிறகு நமது போக்கிடம் என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம். ஏனென்றால் நாம் முற்றிலும் ஜட இயற்கை விதிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றோம். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் மட்டுமே ஜட இயற்கை விதிகளை கட்டுப்படுத்துபவராக இருக்கின்றார். ஆகையால் நாம் கிருஷ்ணரை மனப்பூர்வமாக சரணடைந்ததாக பல்வேறு உயிரினங்களிடையே பிறக்க வைக்கும் மனப்பூர்வமாக சரணடைந்தால் பல்வேறு உயிரினங்களிடையே பிறக்க வைக்கும் பிறப்பு சுழற்சியில் என்னும் அச்சம் இருப்பதில்லை. ஒரு நேர்மையான பக்தன் நிச்சயம் கிருஷ்ணரின் உறைவிடத்திற்கு செய்கிறான் என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிச்சிட்டீங்களா? என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எங்கேருந்து படிச்சீங்கன்னே தெரியலையே. அனைவரும் இங்கதான் 5 கிண்டனா அப்போ என்னது இங்கேருந்து படிச்சோம். சுகதேவ கோஸ்வாமி என்னது அப்ப என்ன சொல்றாரு? சுகதேவ கோஸ்வாமி தான் இதுல எழுதியிருக்காரு. சோ அவர் தான் ஆத்தர் ஆஃப் திஸ் நெக்டர் ஆஃப் அனதர் என்ன பேரு, அமிர்த ராமா கிருஷ்ணா அமிர்த சிந்து, என்ன பக்தி ரசாமிருத சிந்து. யாரும் இல்லையா கிளாஸ்ல? உங்களோட தமிழ் பேரு நினைவு வச்சுக்கோ, பக்தி ரசாமிருத சிந்து. எனக்கு என்னோட சொல்லி பழக்கம் இல்லையா, நெக்டர் ஆஃப் டிவோஷன். நான் இங்கிலீஷ்ல படிச்சதுனால எனக்கு அந்த தமிழ் கொஞ்சம் நினைவு வராது. நீங்க எனக்கு எடுத்து கொடுக்கணும். பக்தி ரசாமிருத சிந்து அப்படி சொன்னா எனக்கு நினைவு வரும். சுகதேவ கோஸ்வாமியின் கூற்றில் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் என்றே கூறப்படுகிறது. வேற யாரும் கிடையாது. அவர் தான் கிருஷ்ணர் தான் கடவுள், வேற யாரும் கிடையாது. அப்படி ஆகையால் சுகதேவர் ஒருவன் எப்பொழுதும் கிருஷ்ணரை பற்றியே கேட்டுக்கொண்டிருத்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். இல்ல சுகதேவ கோஸ்வாமி அதே தான் ஃபாலோ பண்றார். ரூபா கோஸ்வாமி
சுகதேவ கோஸ்வாமியின் கூற்றில் முழுமுதற் கடவுளே கிருஷ்ணர் என்று கூறப்படுகிறது. ஆகிய சுகதேவர் ஒருவன் எப்பொழுதும் கிருஷ்ணரை பற்றியே கேட்டுக்கொண்டிருத்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். அவர் தேவர்களை பற்றி கேட்கவோ ஓதவோ அப்படி வேற யாரையும் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன், கிருஷ்ணர் இல்லைன்னா வேற யாரோ பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. கிருஷ்ணரை தான் வந்து வழிபடணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் அப்படி சொல்லியிருக்கார். யாரு? சுகதேவரே அந்த மாதிரி சொல்லியிருக்கார். வேறு யார தேவர்களை பற்றி கேட்கவோ ஓதவோ பரிந்துரை செய்யவில்லை. மாயாவாதிகள் அருவவாதிகள் என்ன பண்றாங்க, ஒருவன் அவங்களும் பகவான் சொல்லிட்டு கிருஷ்ணர் நின்றாங்க, கரெக்ட் தான். பட் உருவம் இல்லாதக்கு அவங்க ஒரு வேற பாதையா போறாங்க. அவங்களும் கிருஷ்ணரிடத்தில் தான் வருவாங்க. ஆனா ஏற்றுக்கொள்றது கொஞ்சம் வந்து கஷ்டம் அவங்களுக்கு. கடவுளுங்கிறது கிருஷ்ணர் நம்ம எவ்வளவு ஆணித்தரமா சொல்றோமோ அவங்களுக்கு அந்த மாதிரி உருவம் வைத்து அவங்க வந்து வழிபட மாட்டாங்க. சோ அருவவாதிகள் ஒருவன் கிருஷ்ணரின் நாமத்தையோ அல்லது பிற தேவர்களின் நாமத்தையோ ஓதலாம். அவங்க எல்லாம் ஈக்குவல் நினைக்கிறாங்க. அது இருக்கு, அவங்க எல்லாம் சேம் தானே, எல்லாம் கடவுள் தானே அப்படிங்கிறாங்க. ஆனால் அது உண்மை அன்று. ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அதிகாரப்பூர்வமான நூலில் ஒருவன் பகவான் விஷ்ணுவை பற்றி மட்டுமே அது யாரு? விஷ்ணுங்கிறது யாரு? கிருஷ்ணருடைய ஒரு எக்ஸ்பென்ஷன் தான். க்ஷீரோதகசாய் விஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, இது இந்த காரணோதகசாய், ஃபர்ஸ்ட் காரணோதகசாய் விஷ்ணு, இந்த காரணோதகசாய் விஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, க்ஷீரோதகசாய் விஷ்ணு, இந்த 3 விஷ்ணுக்களுமே வந்து கிருஷ்ணரிடத்தில் அங்கிருந்தான் வந்தது. அது பாகவதத்தை கொடுத்திருக்க. சோ நம்ம வந்து அதுதான் வந்து நம்புறோம். அண்ட் சுகதேவ கோஸ்வாமி அதான் சொல்லியிருக்காரு. இப்போ அருவவாதிகள் சொல்றப்பல அதனாலதான் அவர் அருவவாதிகள்லாம் வந்து பாகவதம் எல்லாம் படிக்க மாட்டாங்க. அவளுக்கு பாகவதம் தான் வந்து they will not accept இல்ல, they don't follow. அதுல சங்கராச்சாரியோட உரைகளும் கிடையாது. பாகவதத்துக்கு வந்து சங்கராச்சாரிய உரை இல்லை. ஆனா வேற எல்லாம் சொல்லிருக்கு. ஆனா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதி, நீ மூடனே இதெல்லாம் அதுல உள்ள கிராமர் ஃபுல் ஸ்டாப் இதுல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாதே, ஞானத்தை வளர்த்தணும்னு சொல்லிட்டு அதுல மாத்திரம் நீ கான்சென்ட்ரேட் பண்ணாதே, பகவானை தியானம் பண்ணு. பகவானை தியானம் பண்ணுன்னா என்னது? பஜ அப்படின்னா கோவிந்தனை இது பண்ணுன. அப்ப அவரும் அருவவாதி ஃபாலோ பண்றவங்களும் என்னது கிருஷ்ணர் தான் வழிபடணும்னு சொல்றாங்க. ஆனா எந்த நாம எடுத்தாலும் எல்லாரும் எல்லாம் ஒண்ணுதான், நீ சிவன் சொல்றியா எல்லாம் சேம் அப்படி சொல்றாங்க. பட் பாகவதத்தை என்ன கொடுத்துருக்காங்க, கிருஷ்ணர் தான் இது விஷ்ணு, அதான் விஷ்ணு ஃபார்ம்ல கிருஷ்ணரை சொல்றாங்க. சோ ஓதலும் வேண்டும் என்று கேட்டலும் ஓதலும் கிருஷ்ணரை நினைத்து பண்ண வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இதுல பாகவதம். அப்ப நமக்கு ஏதோ ஒரு ஸ்கிரிப்சர் ஆதாரமா இருக்கிறதுனால நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணோம். இப்போ இது நம்ம கோவிந்தன் சொல்லலாம். அப்புறம் என்னது நிறைய பேர் இருக்கு கிருஷ்ணருக்கு. சோ அந்த மாதிரி எந்த பேர் வேணும் சொல்லி, இப்ப இங்க எங்க மகாராஷ்டிரா விட்டல் அப்படிம்பாங்க. நோ ப்ராப்ளம், விட்டல் சொல்லுங்க. அவர் இப்ப மாதாஜி கண்ணம்மா மாதாஜி திருப்பதியில இருக்காங்க, கீழ் திருப்பதியில. அங்க என்னது எடுகொண்டுல வாடா என்னது கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா சொல்லுவாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். இல்ல கிருஷ்ணரை குடிக்கணும் அந்த பேர் தான். சோ சுகதேவ கோஸ்வாமியின் கூட்டில் இதுதான் படிக்கிறோம் இல்ல, இங்க வந்துட்டோம். அதனால் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜர் அதனால என்ன சொல்றாரு அவர், நீ வந்து பகவானை தியானம் பண்ணுனா கிருஷ்ணரை தியானம் பண்ணு. மரணத்தை கண்டு அஞ்சாதிரிக்க ஒருவன் எல்லா வழிகளிலும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி கேட்கவும் அவரை பற்றி ஓதவும் வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். அவர் முழுமுதற் கடவுளை சர்வாத்மா என்று குறிப்பிடுகிறார். சர்வாத்மா என்றால் என்ன? அனைவரின் பரமாத்மா என்று பொருளாக எல்லாருடைய இதயத்தில் இருக்கிற பரமாத்மா யாரு? கிருஷ்ணர் தான் பரமாத்மா ரூபத்துல 4 கை ரூபத்துல எல்லாருடைய இதயத்திலும் இருக்காரு. சோ அந்த பரமாத்மாவை நீ தியானம் பண்ணு, அந்த கிருஷ்ணரை தியானம் பண்ணு. மேலும் கிருஷ்ணர் ஈஸ்வரன், மகா ஈஸ்வரன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மகேஸ்வர் அப்படி சொல்றோமே. சோ ஈஸ்வரன் என்று குறிப்பிடப்படுகிறார். ஈஸ்வரன் என்றால் அனைவரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரம ஆளுநர் என்று பொருளாக எல்லாம் அதேதான் பரமாத்மா ஈஸ்வரன் எல்லாம். சோ ஆகையால் ஏதோ ஒரு வழியில் நாம் கிருஷ்ணரிடம் பற்றுடையவர்களாக இருந்தோம் என்றால் எந்த நாம வேணா சொல்லுங்க, எப்படி ஈஸ்வரன் சொல்லுங்க, பரமாத்மா சொல்லுங்க, சர்வாத்மா சொல்லுங்க, இல்ல கோவிந்தா சொல்லுங்க, கோபாலா சொல்லுங்க, என்ன உங்களுக்கு பேரு ஆசை எப்படியோ கிருஷ்ணரை வழிபடுங்க அப்படின்னு. இந்த மாதிரி நாம பற்றுடையவர்கள் இருந்தோம் என்றால், ஆகையால் ஏதோ ஒரு வழியில் நாம் கிருஷ்ணரிடம் பற்றுடையவர்களாக இருந்தோம் என்றால் அவர் நம்மை சகல ஆபத்துகளிலிருந்தும் விடுவித்தருள்வார். நம்ம வந்து என்னெல்லாம் ப்ராப்ளம் வருதோ வந்தது அப்படி வராதிக்கெல்லாம் இருக்காது. நம்ம எல்லாம் பத்தியா இன்னைக்கெல்லாம் நீங்க சொன்னீங்க, ஆனா எவ்வளவு ப்ராப்ளம் தெரியுமா, ஒரே பண கஷ்டம் வந்துருதுன்னு. அது என்னைக்குமே பகவான் சொல்லவே இல்லை. பகவான் லைஃபே பார்க்கலாம், எவ்வளவு கஷ்டப்பட்டார். அவரையும் அவ்வளவு கஷ்டப்படணும். அது ராமர் அவதாரத்தையும் பார்த்தோம், கிருஷ்ண அவதாரத்தையும் பார்க்கலாம். நிறைய வந்து அவதாரம் எடுத்துன்னு வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஒரு அவதாரம் எடுத்துன்னு வந்து அவளுக்கு என்ன முடியாதா, ஒரு எனிமையை வந்து அழிக்கிறதுக்கு வந்து வானர் சேனா எல்லாம் கூப்பிட்டுன்னு வந்தாதானா ராவணன் அழிக்க முடியும்? அதெல்லாம் கிடையாது. ஆனா அது ஒரு லீலைகள், அந்த மாதிரி லீலை பண்ணி காட்டுங்க. அப்ப அவங்க மாத்திரம் நல்ல சுகபோகம் பண்ணி அவங்களோட லைஃப் லீட் பண்ணாங்களா? இல்லை. கிருஷ்ணர்லாம் எங்கேயோ பிறந்த, ஜெயில பிறந்த உடனே இம்மிடியட்டா he was transferred to some other mother father foster parents, இந்த மாதிரி எல்லாம் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார் இல்லையா. கஷ்டப்பட்டான்னு ஒரு லீலை தான் எகெயின். அப்போ அவர்கிட்ட போயிட்டு நம்மளும் ஏதோ அது பின்னு உடைஞ்சது, வேற சரியில்லை இது சரி நம்ம சொல்லவே கூடாது. பகவான் என்ன கொடுத்தாலும் நம்ம வந்து அது
பரிசு, அது வந்து நம்ம அன்பளிப்பு இல்லையா, நமக்கு பிரசாதம், அது வந்து ஏத்துக்கணும். என்னுடைய லைஃப்ல அது கொடுத்திருக்காருன்னா எனக்கு அதுக்குதான் தகுதி, அதை நான் ஏத்துக்கிறேன், சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அண்ட் வந்து பகவான் ஒன் திங், he will not trouble the devotee. ட்ரபிள்னா இந்த சோராஷ்டிரம், இன்னைக்கு யாரு சொன்னா, அந்த இந்த மாத்த வேறு மாத்த சொன்னாங்க, சோராஷ்டிரகம் சொல்ற எல்லாம் பணத்தெல்லாம் இது பண்ணி என்னை ஆண்டியாக்கி போண்டியாக்கி என்னை வந்து பிச்சைக்காரனோட அளவு நீ கொண்டு வந்துட்ட அப்படின்னு அந்த அவர் எழுதுற யாரு அந்த ரைட்டர் போயட், அந்த மாதிரி ஆக்கி நீ என்ன பண்ண பாக்குற, நீ இந்த மாதிரி பண்ணனா நான் உன்னை பிடிச்சி சிறையில போட்டு வச்சிருக்கேன். எந்த சிறை? என்னோட மனசுல உள்ள சிறையில நான் போட்டிருக்கேன். என்னை வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறேன் நீ, நான் இப்படி எல்லாம் ஒண்ணு பண்ணேன்னா இந்த கிருஷ்ணராச்சும் ஒண்ணும் வேண்டாம், நான் விட்டுடுவேன் உன்ன, விடல. நீ என்ன எவ்வளவு கஷ்டப்படுத்தினா இன்னும் நான் இருக்கதான் பிடிச்சுப்பேன், உன்னை விடுறதா இல்லைன்னா. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு, நான் நம்ம கிளாஸ்ல பாடிருக்கோம்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் எப்படி விடவே கூடாது. அவர் எல்லாம் கஷ்டம் வேணும்னு நம்ம அம்மா அப்பா, நாமளே நம்ம அம்மா அப்பா இருக்கோமே, பசங்களுக்கு வேணும்னே நம்ம வந்து சூடு வச்சு ஏதோ பண்ணுவோமா, கஷ்டம் கொடுப்போமா, இல்ல மனசாலியாவது நீ அழிஞ்சு போ, நீ கஷ்டப்படு சொல்லவே மாட்டோம் இல்லையா. நம்ம வந்து எப்படி நம்ம குழந்தைகள் ப்ரொடெக்ட் பண்றோம், அதுவரைதான் பகவானுக்கு எப்படி எல்லா ஜீவராசிகளும் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய பசங்க தான் நம்ம எல்லாருமே. சோ அவர்லாம் யாரையும் கஷ்டப்படுத்தி எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுற ஆளு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். பகவான் எனக்கு கஷ்டம் கொடுத்தானா அது பொய்யானா நம்ம கூட்டு பகவானையே நம்ம இன்சல்ட் பண்றோம். அது ஏதோ கஷ்டம் வந்துன்னா எல்லாருக்கும் வரப்பட்ட கஷ்டம் எனக்கு வந்திருக்கு, எனக்கு கொஞ்சம் ஆசையே வந்திருக்கு, அதனால நான் ஒரு படிக்க கிடைச்சிருக்கு. there is a lesson for me to learn. இந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எனக்கு அதுல ஏதோ ஒரு லெசன் தான் இருக்கு. அது பண கஷ்டமும் இருக்கலாம், மன கஷ்டம் இருக்கலாம், இல்ல வியாதி வரலாம், ஏதோ ஒண்ணு வரலாம். ஆம்பளை பொம்னாட்டி சண்டை வந்து அவங்க பிரிஞ்சு போற நிலைமையும் வரும். அந்த மாதிரி இஸ்கான்லயே இருக்காங்க, அந்த மாதிரி டீச்சர்ஸே இருக்காங்க. அந்த மாதிரி அதுவும் அவங்களுக்கு நல்லதுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி பிரிஞ்சு பத்தி எல்லாரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல ஃபேமிலி, எனக்கு மாத்திரம் இந்த மாதிரி பண்ணிட்டாரே, கிருஷ்ணனுக்கு கண்ணு இருக்கா மூக்கு இருக்கான்னு ஆரம்பிக்கவே இல்லையே. பக்தர்கள் எல்லாத்தவர் தான் அது எல்லாத்துக்கும் பகவான் ஒரு குத்தம் சொல்லுவா. நம்ம எல்லாமே என்னது, இதெல்லாம் எனக்கு அருளின ஒரு பிரசாதம், எனக்கு வழங்கியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோ. அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். அதெல்லாம் நமக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராது. ஆனா பக்தியில இருக்கதான் அதெல்லாம் நமக்கு வரும். நான் உங்ககிட்ட சொல்றேன்னு தவிர நான் அவ்வளவு பக்குவம் இல்லைன்னா டோன்ட் திங்க் ஓ மாதாஜில அவ்வளவு பக்குவப்பட்டிருக்காங்க, இல்லவே இல்லை. நான் எனக்கும் அழுக வரும், கோபம் வரும், எல்லாம் எனக்கு தான் ஒரு சாதாரண மனிதர்கள் வராப்புல. ஆனா படிக்க ஊரிண்டு இப்போ முன்னாடி பாக்குறதுக்கு இப்போ ரொம்ப பெட்டர். ஏன்னா நம்ம கான்சென்ட்ரேஷன் எங்கேயோ போயாச்சு. இந்த என்னது ஒரு பைசா பேராத விஷயத்துல நம்ம வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ண டைம் இல்ல. மோஸ்ட்லி எந்த போன் வந்தாலும் இப்ப கட் பண்ற வேலை தான் என்னோட வேலை. இப்ப கம்ப்ளைண்ட் என்னன்னா எல்லாருக்கும் என்னன்னா, அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா, எப்ப பண்ணாலும் நீ வந்து கட் பண்ற. அப்ப உனக்கு எப்போதான் நாங்க பண்றது, எப்போ எனக்கு தெரியும் நீ ஃப்ரீயா இருப்பேன். நான் என்னோட டைம் டேபிள் எல்லாம் சொல்ல முடியாது. நீங்க பண்ணுங்க, நான் கட் பண்ணேன்னா கிளாஸ்ல இருக்கேன்னு அர்த்தம். அப்புறம் உங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா போன், இது மிஸ் அந்த கால் வந்திருக்குமே, நான் கட் பண்ணேன், அப்ப எனக்கு நினைவு இருக்கும் நீங்க பண்ணி. அப்ப நான் whenever I am free I will call, but I am busy. 60 வயசு மேல இதெல்லாம் என்ன வேண்டி இருக்கா அப்படின்னு சொல்றாங்க, என்ன பண்ண முடியும். ஆனா நம்ம நல்லா பாதல கிட்டி பாட்டி எல்லாம் போயிட்டு அந்த மாதிரி பிஸி இல்லாம ஏதோ பகவான் நினைத்து பண்ணும்போது என்னது மனசுக்கு ஒரு நிம்மதி. அண்ட் நோ லைஃப் இஸ் பெட் ஆஃப் ரோஸ். எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஸ்மூத்தா லைஃப் எல்லாம் போகாது. சில பேருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், சில பேர் கம்மி இருக்கும், அவ்வளவுதான். ஆனா எதுவுமே நம்ம வந்து எதிர்கொண்டு ஹாப்பியா இருக்கிறதுக்கு பார்ப்போம். பகவானுக்கு சேவை புரிஞ்சுங்க. சோ என்னது, பகவானின் பக்தனாக இருக்கும் ஒருவன் ஒருபோதும் வெற்றி கொள்ளப்படுவதில்லை, நம்மை சகல ஆபத்துகளும் விடுவித்தருவான். பகவத்கீதையில் பகவான் பக்தனாக இருக்கும் ஒருவன் ஒருபோதும் வெற்றி கொள்ளப்படுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் மற்றவர்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றனர். வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இறப்பு சிக்கலில் இருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. ஒரு நிமிஷம், நான் இன்னும் படிக்கிறேனோ தப்பா படிக்கிறேனோ, கரெக்டா தான் படிச்சேன். பகவத்கீதையில் பகவானின் பக்தனாக இருக்கும் ஒருவன் ஒருபோதும் வெற்றி கொள்வதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் எந்த ஸ்லோகம் அப்படி சொல்லியிருக்கு வெற்றி கொள்வதில்லை, எனக்கு தெரியலையே. Can anybody tell me? எதுல சொல்லியிருக்கு இந்த மாதிரி? பகவான் இருக்கிற இடமெல்லாம் ஜெயம் தானே, அப்படித்தானே நம்ம படிச்சிருக்கோம். என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் மற்றவர்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றனர். வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இறப்பு சிக்கல்களில் இருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. ஆமா, வெற்றி கொள்றதுன்னு திரும்பி இறப்பு பிறப்பு வந்து அதுல இருந்து மீளலாம், இஸ் கமிங் அவுட் ஆஃப் தட். என்றால் மனித உடல் பெற்ற பிறகு திரும்பி ஒரு பிறப்பு, ஒரு மனித உடல் எடுத்துட்டோம், இப்ப நல்லா தியானம் பண்ணி பகவான் திரும்பி பிறப்பு இறப்பு சுழற்சியில வரலை அந்த மாதிரி அவன் போயிட்டான், பகவானுடைய இடத்துக்கு போயிட்டான்னா வெற்றி அவன் வந்து வெற்றி அடைஞ்சிட்டான்னு தான் போட்டிருக்கு. அது கரெக்ட். ஒருவன் வெளிவருவது சிக்கலில் இருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. அதனால் அவன் தனது அரிய பொன்னான வாய்ப்பினை இழக்கின்றான் என்று பொருளாகும்.
அப்படி வெளிவருவதில்லை. அவன் வெளியில வரலைன்னா படிக்கும்போது எனக்கு ஒழுங்கா புரிஞ்சது. இப்ப எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. யாருக்காவது இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த உடலை வந்து இந்த உடல் போன பிறகு திரும்பி பிறப்பு இறப்பு சிக்கலில் ஒருவன் வெளிவருவதில்லை. திரும்பி திரும்பி அவன் இதுலயே அதுதான் வெற்றி கொள்ளப்படுதலா? How can we can call that வெற்றி? அதனால் அவன் தனது அரிய பொன்னான வாய்ப்பினை இழக்கிறான். கரெக்ட். ஒரு ஹியூமன் ஃபார்ம் வந்துட்டும் அவன் வந்து திரும்பி அதை வேஸ்ட் பண்ணி பகவான் தியானம் எல்லாம் பண்ணலன்னா திரும்பி திரும்பி அவன் வந்து ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியு இதுலயே வந்துட்டு இருப்போம். நம்ம வந்து ஆண்டவனை வந்து அடைய மாட்டோம். அததானே மாதாஜி இந்த இடத்துல சொல்றாங்க அவங்க. இதுல என்ன கொடுத்து வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இதுல என்ன வெற்றி? ஆமா மாதாஜி, நம்ம ஆண்டவனை அடையிறது தானே மாதாஜி வெற்றி. நம்ம அதை விட்டு மாதாஜி வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இருப்பு சிக்கல்கள் இருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. கரெக்ட். அதான் வந்து நம்ம அந்த வாழ்க்கை பந்தப்பட்டுட்டு அதுலயே தானே மாதாஜி சுழண்டுட்டு இருக்கோம். அதுதான் வெற்றி கொள்ளப்படுது. எனக்கு தோன்றது அதுதான் நம்ம வெற்றி. அதுல இருந்து நம்ம அந்த பந்தத்துல இருந்து வெளில வரணும் தானே மாதாஜி. அதுதானே மாதாஜி வெற்றி. இதுதான் வெற்றி. அதுதான் நான் சொல்றேன் மாதாஜி. இந்த பந்தத்துல இருந்து வெளியில வரணும் தான் வெற்றி. ஆனா இது இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இறப்பு சிக்கல்கள் இருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. அவன் அதுலயே இருக்கான். திரும்பி திரும்பி பிறந்து வளர்ந்துட்டு இருக்கான். இதுதான் வெற்றி கொள்ளப்படுதல் என்று சொல்லியிருக்கான்னு. எனக்கு என்ன இது அவங்க யாரு படிச்சாங்க இது? அப்ப படிக்க எனக்கு புரிஞ்சது. இப்ப எனக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன். திரும்பி நான் நெக்ஸ்ட் டைம் படிச்சு பாக்குறேன் அது என்னதுன்னு. அதனால அவன் தனது அரிய பொன்னான வாய்ப்பினை இழக்கிறான். கரெக்ட். ஒரு ஹியூமன் ஃபார்ம் வந்துட்டும் அவன் திரும்பி திரும்பி பிறவி எடுக்கிறான். திரும்பி திரும்பி பண்ணணும்னா எவ்வளவு வேஸ்ட் இல்லையா? we are not improving. அந்த மாதிரி என்று பொருள். தான் எங்கே தூக்கி எறியப்படுகிறோம் என்பதை அம்மனிதன் அறிவதில்லை. ரஜோகுணம் தமோகுணம் இந்த இயற்கை குணங்கள் இருக்கே, அதனாலதான் நம்ம வந்து ஒரு அந்த ஆசைகள், பொறாமை, கோபம் இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து திரும்பி திரும்பி பிறவி எடுக்கிறோம். அது வந்து அந்த மனிதனுக்கு தெரிய மாட்டேங்கிறது. இவ்வளவு 84 ஸ்பீஷீஸ்ல யாருக்கும் தெரியாது. ஒன்லி மனிதனுக்கு தான் அந்த அறிவு இருக்கு. ஆனா மனிதனா பிறந்துட்டு அவன் வந்து அதை தெரியாம வந்து திரும்பி அந்த சுழற்சியில போறான்னா அது வந்து வீழ்ச்சி தான். இஸ் நாட் சக்சஸ். இஸ் cannot be called as வெற்றி பெறுகிறான்னு சொல்ல முடியாது. அது வந்து தோல்விதான். திரும்பி நான் ஒரு வாட்டி படிக்கிறேன்னா அப்ப படிக்கும்போது எனக்கு கரெக்டா பட்டது. எனக்கு கூட இதா படல. மாதாஜி தானே படிச்சாங்க, ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிச்சாங்களா இப்போ. எனக்கு அப்புறம் என்ன இப்போ கன்ஃபியூஷன் வந்துடும். இதுல என்ன இருக்கு? ஒருவேளை ஒருவன் மனித வடிவம் பெற்ற வாழ்வில் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறவில்லை என்றால் வளர்ச்சியா? வளர்ச்சி பெறவில்லை என்றால் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறல. ஆனா மனித உருவத்துல இருக்கும். அப்ப 84 லட்சம் உயிரினங்களிடையே பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில் தூக்கி எறியப்படுகிறாங்க. கரெக்ட் தானே? இப்ப இந்த மனித உடல் வந்துட்டோம், 98 வந்துட்டோம். அந்த அதாவது ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல 98 போயிட்டோம். இனிமே 100ல பகவான் ஒரே தாவுதான் பகவான் எடுத்துட்டு போனோம். ஆனா பக்தி பண்ணணும். பக்தி பண்ணாதான் ரொம்ப ஈஸியா எளிமையா நம்ம வந்து போயிடலாம். ஆனா அவன் பக்தி பண்ணலைன்னா எகைன் அந்த 84 லட்சம் ஸ்பீஷீஸ்ல எங்க வேணா வந்து அந்த உயிரா வந்து பிறப்பான் அடுத்த ஜென்மத்துல. ஏன்னா வந்து பக்தி மார்க்கத்தை இல்லாதிக்கிறது. கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறவில்லை என்றால் இது கரெக்டா கொடுத்துரும். 84 உயிரினங்களிடையே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் தூக்கி எறியப்படுகிறான். அவனது ஆன்மீக அடையாளமும் தொலைந்து போய் விடும். எல்லாம் போச்சு. ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்லியிருக்கு. இது இந்த மாதிரி கொடுத்தாலும் இதே ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்கு. ஆன்மீகத்துல இருந்து நல்லா நம்ம பண்ணிட்டே இருக்கும்போது அடுத்த ஜென்மம் பகவான் இடத்துல போலைனாலும் சரி ஈனப்பிறவியா பிறக்க மாட்டோம். கண்டிப்பா திரும்பி ஒரு மனித உடல் கிடைக்கும். ஏன்னா உள்ள இருக்கிற பரமாத்மா பாக்குறாரு. உனக்கு இதுல நாட்டம் இருக்குல்ல, உனக்கு பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணி பகவானை நம்பி இதெல்லாம் பண்ற இல்லையா? ஆனா அதுக்குள்ள உயிர் என்னது வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. நம்ம வந்து 80, 90 ஏதோ ஆயிட்டோம். அப்ப வந்து முடிக்கணுமே. ஏன்னா உடம்புல இருந்து தளர்ந்து கொடுத்து அப்புறம் இன்னும் பண்ண முடியாது. காது கேட்காது, கண்ணு தெரியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது. அந்த மாதிரி போது உடலை விட்டு நீ போன வழியில ஆனா திரும்பி ஒரு உடலை கொடுக்குறேன். எந்த மனித உடல் தான் கொடுப்பேன். சோ நம்ம திரும்பி ஒரு மனித உடல் கிடைத்து சின்ன வயசுல இருந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து அந்த மாதிரி ஒரு வந்து நமக்கு அமைச்சு கொடுப்பார். சோ அவரது ஆன்மீக அடையாளமும் தொலைந்து போய்விடும். ஒருவன் தான் செடியாக, கொடியாக, விலங்காக அல்லது பறவையாக இதில் எதுவாக பிறக்கப் போகிறோம் என்பதை அறிவதில்லை. ஆன்மீகத்தில் இல்லாதவனுக்கு இருக்கிறதுக்கு தெரியாது எப்படி வேணா அவன் பிறப்போம். ஏனென்றால் பிறப்பெடுப்பதற்கு ஏராளமான உயிரினங்கள் இருக்கின்றன. நமது உண்மையான கிருஷ்ண உணர்வினை மீட்டி எழ செய்ய வேண்டும் என்னும் ரூப கோஸ்வாமியின் பரிந்துரையானது. ஏதோ ஒரு வழியில் நாம் நமது மனங்களை கிருஷ்ணரிடம் உறுதியாக நிலைப்பெற செய்து அதன் காரணமாக மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்கலாம். சோ எப்படியும் வந்து மரணம் வருதான் போறோம். எனி டேட் ஹஸ் டு கம். பிறந்திருக்கோம்னா ஒரு மரணமும் வரும். அப்ப அதுக்கு நம்ம வந்து ரெடியா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நான் மூச்சு விட்டு இருக்கேன், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. நாளை காலையில இருக்கும்போது இன்னும் உயிரோட இருக்கேனா, எல்லாம் பாக்குறேனே, சோ ஐ எம் அலைவ். அப்போ கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. அப்போ எப்பவும் கிருஷ்ண நாமத்துல நம்ம இருந்துட்டோம்னா, எப்போ ஒரு மரணம் வந்தாலும் we are prepared to die. எப்படி இறக்க போறோம் இல்லையா? கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறத விட நம்ம வந்து ஹாப்பியா நம்ம போயிடலாம். ஆனா என்ன, கிருஷ்ணரோட நாமம் சொல்லி போகும்போது என்ன, நம்ம வந்து எதர் கிருஷ்ணரோட அடைவோம். அப்படி அடைய விட்டுட்டோம், தவறிட்டோம் அப்படின்னா என்னது, திரும்பி ஒரு உடலை எடுத்து இந்த ஆன்மீக பயணத்துல நம்ம இருந்துட்டே இருக்கும்போது 75-80% இப்போ வந்துட்டோம்னா 81% நம்ம அவங்க அடுத்த உடல்ல நம்ம வந்து அதை ஆரம்பிப்போம். இல்ல நான் வந்து இப்போ பெரிய டாக்டர் இன்ஜினியர்னா அதோட தொடர்ச்சியாகுமா, அதெல்லாம் கிடையாது. அது திரும்பி A ஃபார் ஆப்பிள் இருந்து ஆரம்பிக்கும். திரும்பி நர்சரி கிளாஸ் போயிட்டு நர்சரி ரைம் படிச்சு அதுதான். அது அந்த பௌதிக சம்பந்தமா நம்ம என்ன படிச்சாலும் அதெல்லாம் பிரயோஜனப்படாது. ஆன்மீகத்துல போனாதான் நம்மளுடைய அந்த இதுலயும் சூக்ஷ்ம சரீரத்துல அதெல்லாம் ஊறி இருக்கும். மனசு, இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் அதுல வளர்ந்துருக்கும். சோ அதை வச்சு நம்ம வந்து வேற உடல்ல போகும்போது என்னது, இதேதான் ஆத்மா வேற உடல்ல போகும்போது இதே சூக்ஷ்ம சரீரமும் அதுல போகும். அந்த பேஸ்ல இருந்து அது இன்னும் முன்னேறி போகும் அது. ஏனென்றால் பிறப்பெடுப்பதற்கு ஏராளமான உயிரினங்களை தான் பார்த்தோம். ரூப கோஸ்வாமி பரிந்துரைக்க படிக்கிறார். என்னது, என்ன சொல்றார்? ஹரே கிருஷ்ணா. ரைட்டு. ஏதோ ஒரு வழியில் நாம் நமது மனங்களை கிருஷ்ணரிடம் உறுதியாக நிலை பெற செய்து அதன் காரணமாக மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்கலாம் என்பதற்கானதாகும். அப்போ மாதாஜி படிக்கும்போது எனக்கு தெரிஞ்சது, இப்ப என்ன எனக்கு தடுமாறுறேன். மரணத்திற்கும் பிறகு நமது போக்கிடம் என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம். ஏனென்றால் நாம் முற்றிலும் ஜட இயற்கை விதிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றோம். ரஜோகுணம் தமோகுணம் இதுல இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து வி டு நாட் நோ. நம்ம பாஸ்ட் லைஃபை பத்தியும் நமக்கு தெரியாது, ஃபியூச்சரை பத்தியும் நமக்கு தெரியாது. அப்ப நம்ம வந்து ஒண்ணும் தெரியாம தான் இருப்போம். ஆனா இது இந்த ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சு ஒரு நம்பிக்கை வந்து நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணோம் கரெக்டா. கிருஷ்ணரை மட்டுமே ஜட இயற்கை விதிகளில் கட்டுப்படுத்துவதாக இருக்கிறார். முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் மட்டுமே. நம்ம வந்து அதுக்கு அவருடைய இது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறோம். ஆனா கிருஷ்ணன் மட்டும்தான் அந்த, ஏன்னா அவருடைய சக்தி தான், அந்த முக்குணங்களும் அவருடைய சக்தி தான். அவர் வந்து அந்த முக்குணங்களையும் கட்டுப்படுத்துறார் அந்த மாதிரி. ஆகையால் நாம் கிருஷ்ணரை மனமார்க்க இல்ல மனப்பூர்வமாக பார்த்தாலும் அப்ப ஒழுங்கா அப்ப இப்படி நீங்க படிக்கும்போது எனக்கு கரெக்டா வந்தது. இப்ப எனக்கு கண்ணு சரியா வரமாட்டேங்குது வேர்ட்ஸ். மனப்பூர்வமாக சரணடைந்தால் பல்வேறு உயிரினங்களிடையே பிறக்க வைக்கும் பிறப்பு சுழற்சியில் மீண்டும் தூக்கி எறியப்படுவோம் என்னும் அச்சம் இருப்பதில்லை. திரும்பி நம்ம என்ன எதா பிறப்போம் அந்த மாதிரிலாம் ஒரு அச்சமே வேண்டாம். திரும்பி ஒரு அடுத்த ஒண்ணு பகவானிடத்தில் போலைனாலும் ஒரு மனித உடல் கிடைத்து நம்ம வந்து ஆன்மீகத்துல திளைச்சிருப்போம். ஒரு நேர்மையான பக்தர் நிச்சயம் கிருஷ்ணரின் உறைவிடத்திற்கு செல்கிறான் என்று பகவத்கீதையில உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரொம்ப ஸ்மஜ்டா இருக்கு இல்லையா, தெரிய மாட்டேங்குது. நெக்ஸ்ட் யாரு படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி வந்துட்டாங்களா? தெரியல. பத்மா மாதாஜி இருக்கேளா? எல்லாரும் பிஸி லைஃப்ல. ஓகே, நான் படிச்சு இருக்கேளா? படிக்கணும். நான் படிக்கவா? படிங்க. லீலாவதி மாதாஜி இல்ல மாதாஜி, நீங்க படிச்சு அப்புறம் சுதந்திர தேவி மாதாஜி படிக்கணும். ஆனா தெரியறதா உங்களுக்கு? ரொம்பவே சரியா தெரியல, அதனால கேக்குறேன். இந்த சைடு கொஞ்சம் கிளியரா இருக்கு. அப்ப நான் இந்த சைடு படிச்சு விடுறேன். இது ஒன்லி 2 பேராகிராஃப் தான் இருக்கு. 2 இது இருக்கு. நான் கொஞ்சம் படிச்சு விடுறேன். ஓகே மாதாஜி. கூட மாதாஜி அது நானே படிக்கிறேன் மாதாஜி. வேண்டாம், நீங்க வேண்டாம் மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி, நான் படிக்கிறேன். பத்ம புராணத்திலும் கூட இதே முறை வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதில் ஒருவன் எப்பொழுதும் பகவான் விஷ்ணுவை சிந்தித்தல் வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி எதுல பார்த்தோம்? ரூப கோஸ்வாமி சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப வந்து பத்ம புராணத்திலையும் சொல்லியிருக்கு. இதுவே தியானம், அதாவது கிருஷ்ணரை எப்பொழுதும் நினைத்தல் என்றழைக்கப்படுகிறது. நினைத்தல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விஷ்ணுவிடம் மனதினை நிலை பெற செய்து ஒருவன் தியானம் செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. பத்ம புராணம் தியானத்தின் மூலம் ஒருவன் எப்பொழுதும் தனது மனதினை விஷ்ணுவின் தளத்திலா உருவத்தில் இருக்கும் நிலை நிறுத்தி அவரை ஒரு கணம் கூட மறவாதிருக்க வேண்டும் என்று பரிந்துரைக்க செய்கிறது. இவ்வாறான உணர்வு நிலையே சமாதி வடிவத்தில் விஷ்ணுவின் வடிவத்தில். யார் மாதாஜி? யார் வாய்ஸ்? வடிவத்தில் மாதாஜி, அது வடிவம் நீங்க தான் வடிவத்தில் விஷ்ணுவின் வடிவத்தில்
விஷ்ணுவின் வடிவத்தில் நிலை நிறுத்தி அவரை ஒரு கணம் கூட மறவாதிருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். அப்ப நம்ம ஒரு வடிவமா வைத்தனா நமக்கு ஈஸியா கிராஸ் பண்ண முடியும். அரூபமா அந்த மாதிரி இருக்காங்க, ரொம்ப டிஃபிகல்ட். பகவானை அந்த மாதிரி தியானம் பண்றது ரொம்ப கஷ்டம். ஒரு உருவத்தை வைத்து நம்ம வடிவம் வைத்து நம்ம தியானம் பண்ணணும் என்று பரிந்துரை செய்கிறது. இவ்வாறான உணர்வு நிலையே சமாதி எனப்படும். விஷ்ணு அல்லது கிருஷ்ணனை நாம் தொடர்ந்து சிந்திக்குமாறு நமது வாழ்வினை நாம் செப்பனிட்டு கொள்ள எப்பொழுதும் முயலுதல் வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வாகும். ஒருவன் தனது மனதில் நாற்காமுடை விஷ்ணு நாரகாமுடை என்ன மாதாஜி அது? நாற்காமுடை நாற்கரமுடைய நான்கு கைகளுடைய நாற்கரமுடைய கை மாதாஜி. கரெக்ட் தான் மாதாஜி நீங்க சொல்றது. மாதாஜி படிச்சுட்டு இருக்கேன், விடுங்கோ. நாற்கரமுடைய கரெக்ட், நீங்க சொன்னது இல்ல, நீங்க சொன்னது கேட்டுட்டேன் நான். நாற்கரமுடைய அது நான்கு கைகளுடைய பரமாத்மா, அந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல நம்ம பகவானை நினைக்கணும். வடிவத்தை சிந்தித்தாலும் இரண்டும் ஒன்றையாகும். கிருஷ்ணரா 2 கை ரூபமா இருக்கட்டும், 4 கை ரூபமா ஒரு குருவாயூரப்பனை நினைத்தாலும் சரி, அது பரமாத்மா ரூபத்தை நினைத்தாலும் சரி, எல்லாம் ஒன்றுதான், எல்லாம் கிருஷ்ணனுடைய இதுதான். எவ்வாறேனும் ஒரு வாழ்வில் எப்பொழுதும் விஷ்ணுவை சிந்தியுங்கள். பட் அதுதான் சொல்லியிருக்கு, எந்த குழந்தையும் எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவரை மறவாதீர்கள் என்று விஷ்ணு புராணத்தில் இப்ப படிங்க, பரிந்துரைக்கப்படுகிறது. படிங்க பத்மாவதி, படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. உண்மையில் இதுவே ஒழுங்குமுறை விதிகள் அனைத்திலும் மிகவும் அடிப்படையானதாகும். ஓர் உயர் அதிகாரியிடம் இருந்து ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டால் அதே சமயம் ஒரு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படும். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை சிந்தித்தல் வேண்டும் என்னும் கட்டளை பிறப்பிக்கப்படும் பொழுது தடை உத்தரவாக இருப்பது அவரை ஒருபோதும் மறக்காதே. இந்த எளிய கட்டளை மற்றும் தடை உத்தரவினுள் ஒழுங்குமுறை விதிகளும் முழுமை பெறுவதை காணலாம். இவ்வொழுங்குமுறை விதிகள் அனைத்து வர்ணத்தாருக்கும் அனைத்து வயதினருக்கும் பொருந்துவது ஆகும். 4 வர்ணங்கள் உள்ளன. அவை பிராமண புரோகிதர்கள் மற்றும் புத்திமான்கள், சத்திரிய வீரர்கள் மற்றும் தலைவர்கள், வைசிய வணிகர்கள் மற்றும் விவசாயிகள், மற்றும் சூத்திர தொழிலாளர் மற்றும் பணியாளர் என்பவை ஆகும். அதுபோல 4 வகையான பிரிவுகளும் உள்ளன. அவை பிரம்மச்சாரியம் குருகுல வாழ்க்கை, கிரகஸ்தம் இல்லறம், வானப்பிரஸ்தம் ஓய்வு மற்றும் சந்நியாசம் துறவு என்பவை ஆகும். ஒழுங்குமுறை விதிகள் பிரம்மச்சாரிகள் மட்டுமே பின்பற்றுவதற்கு ஆனவை அன்று, மாறாக அனைவருக்குமே உரியவை ஆகும். அவன் ஆரம்ப நிலையிலுள்ள பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி அல்லது முதிர்ந்த நிலையிலுள்ள சந்நியாசியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. முழுமுதற் கடவுளை பற்றி ஓயாது சிந்திப்பது மற்றும் அவரை எக்கணமும் மறவாதிருப்பது என்னும் விதி அனைவரும் வழுவாது கடைபிடிப்பதற்கு உரியது ஆகும். படிக்கவா மாதாஜி? இவ்விதி பின்பற்றப்பட்டது என்றால் பின்னர் அனைத்து ஒழுங்குமுறை விதிகளும் தாமாகவே பின்பற்றப்படும். இந்த அடிப்படை கொள்கைக்கு பிற விதிகள் எல்லாம் துணைவர்கள் அல்லது பணியாளர்கள் ஆகும். ஒழுங்குமுறை விதிகளை பற்றிய நீதிகளும் அவற்றின் பலன்களும் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 2 மற்றும் 3வது ஸ்லோகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. 9 முனிவர்களுள் ஒருவரான சமச முனிவர் நிமி என்னும் அரசனுக்கு உபதேசம் புரிகையில் கூறுகிறார், பிராமண சத்திரிய வைசிய சூத்திர என்னும் 4 சமுதாய பிரிவுகளும் பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தில் பல்வேறு பாகங்களில் இருந்து பின்வருமாறு தோன்றினர். பிராமணர்கள் அவரது தலையில் இருந்தும், சத்திரியர்கள் அவரது கரங்களில் இருந்தும், வைசியர்கள் அவரது இடுப்பில் இருந்தும், சூத்திரர்கள் அவரது கால்களில் இருந்தும் தோன்றினர். அதுபோல சந்நியாசிகள் அவரது தலையில் இருந்தும், வானப்பிரஸ்தர்கள் அவரது கரங்களில் இருந்தும், இல்லறத்தவர் அவரது இடுப்பில் இருந்தும், பிரம்மச்சாரிகள் அவரது கால்களில் இருந்தும் தோன்றினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிம்பிள் தான் இல்லையா? உண்மையில் இது என்னது ஒழுங்கு விதிமுறைகள், என்னது
விஷ்ணு மறக்காதீங்க, பத்ம புராணத்தை கொடுத்திருக்கு. அவரை வந்து உண்மையே இதுவே ஒழுங்குமுறை, இதுதான் வந்து ஒழுங்குமுறை விதிகளை அனைத்திலும் மிகவும் அடிப்படை தான், பேசிக். பகவானை மறவாத அவருக்கு தொண்டு புரியறதுதான். ஒரு உயர் அதிகாரியிடமிருந்து ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டால் அதே சமயம் ஒரு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படும். எப்படி பண்ணணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து உயர் அதிகாரிகள் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, இது பண்ணாதீங்க, அந்த மாதிரி உத்தரவு வருது. ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை சிந்தித்தல் வேண்டும் இன்னும் கட்டளை பிறப்பிக்கப்படும் பொழுது தடை உத்தரவாக இருப்பது அவரை ஒருபோதும் மறக்காதே என்பதாகும். எப்போ நினைங்க, ஆனா ஒருபோதும் மறக்காதே, அதுவும் ஒரு தடை. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த எளிய கட்டளை மற்றும் தடை உத்தரவினை தடை உத்தரவினை வினை எல்லா ஒழுங்குமுறை விதிகளும் முழுமை பெறுவதை காணலாம். இதுதான் கொடுத்திருக்கு. அப்புறம் இங்க இருந்து 4 வர்ணாசிரமம், புரோகிதர்கள், க்ஷத்ரியர், இது பிராமணர்கள் யாரு, புரோகிதர்கள் தான் அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறவங்க. அப்புறம் வந்து க்ஷத்ரியர் நல்ல வீரமா இருக்கிறவங்க, வைசியர் வணிகம் தொழில் பண்றவங்க, அப்புறம் விவசாயி ஆல்சோ கம்ஸ். சூத்திரர்லாம் தொழிலாளர். அப்படி பார்த்தா எல்லாருமே தொழிலாளர் தான், நம்ம எல்லாருமே வந்து சூத்திரர்கள் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதோ ஒரு இது மாதிரி புரோகிதரோ ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதே போல வானப்பிரஸ்த, இந்த மாதிரி வந்து கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்த, இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. எதுவா இருந்தாலும் சரி, அல்லது முதிர்ந்த நிலையில் உள்ள சன்னியாசாக இருந்தாலும் சரி, பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, ஆரம்ப நிலையில் உள்ள எல்லாருமே யாரா இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. என்னது, அவன் எந்த தளத்துல இருக்கான்னா கவலை இல்லை. அவன் வானப்பிரஸ்தனா இருக்கட்டும், சன்னியாசியா இருக்கட்டும், இல்ல கிரகஸ்தனா இருக்கட்டும், இல்ல இது பிரம்மச்சாரியா இருக்கட்டும், எல்லாருமே யார் என்ன பண்ணும், முழுமுதற் கடவுளை பற்றி ஓயாது சிந்திப்பது மற்றும் அவரை எக்கணமும் மறவாதிருப்பது என்னும் விதி அனைவரும் வழிவாது கடைபிடிக்கிறது. அதனாலதான் நம்ம வந்து நம்ம வீட்டுல ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, காலையில வழக்கேத்து, சந்தி நேரம் வழக்கேத்து. அந்த காலையிலயும் எதுக்குன்னா இது சந்தி நேரம், இந்த இருட்டு போகிற நேரம், பகல் நேரம் வர நேரம், அப்போ பண்ணலாம், எல்லாத்துக்கும் முன்னாடி பண்ணணும். அதே போல சாயந்தரம் அப்படிதான், ஒரு இருட்டு வரத்துக்கு முன்னாடி வெளியில நம்ம ரூம்ல லைட் போறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கேற்றணும். அதுதான் நம்ம வந்து நம்ம பழக்க வழக்கம், நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, அதை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரி விதிமுறைகளை பகவானை எப்பவுமே நினைத்துட்டு இருக்கணும். இதெல்லாம் ஒரு ஒன் ஆஃப் த வேஸ் தான். ஸோ இந்த மாதிரி விதிகளை பட்டதென்றால் பின்னர் அனைத்து ஒழுங்குமுறை விதிகளும் தாமாகவே பின்பற்றப்படும். ஏதோ ஒரு வழிமுறை நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம், காலையில மங்களாரத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாம் ஜபமும் ஒழுங்கா போகும். எல்லாமே மங்களாரத்தில இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா அதுல நிறைய நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடுன்னு சொல்லியிருக்கா. நம்பிக்கை வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் நம்பணும். நான் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கேட்கக்கூடாது. அது வந்து போயிருக்கு. பிரம்மஹத்யா அந்த மாதிரி யாரோ பிராமணன் கொலை பண்ண இதெல்லாம் கூட விட்டு போகும். துளசி ஆரத்தி பண்ணினா, துளசி பிரதட்சணம் பண்ணா, அதெல்லாம் கூட நம்ம வந்து பின்பற்ற ஆரம்பிக்கணும். எல்லார் வீட்லயும் ஒரு துளசி இருக்கணும். அதை டெய்லி தண்ணி ஊத்தி அதுக்கு ஒரு 4 பிரதட்சணம் மினிமம் 4 டைம்ஸ் பண்ணி பிரதட்சணம் பண்ணி, இன்னும் ஸ்லோகம்லாம் தெரியல என்னன்னு பரவாயில்ல, அப்புறம் ஸ்லோகம் தெரிஞ்சு நம்ம பண்ணலாம். பட் மெயினா அந்த அவருக்கு வந்து இது துளசி தேவியை வழிபடணும். அது பண்ணா நிறைய பாவங்கள் அதுலயும் போகும் நமக்கு. சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணும்போது மெதுவா நம்ம இதுல இம்ப்ரூவ் பண்ணிட்டு வருவோம். இந்த அடிப்படை கொள்கைக்கு பிறகு பிற விதிகள் எல்லாம் துணைவர்கள் தான். பாக்கியெல்லாம் பண்றதெல்லாம் மெயின் இது பண்ணிட்டோம்னா பாக்கியெல்லாம் இன்னும் நம்மளை வந்து உந்தி என்னது தள்ளி இன்னும் மேல போகிறதுக்கு, நம்மள மேலன்னா என்னது அந்த பாதையில இன்னும் முன்னேறதுக்கு அது உபயோகப்படுத்தும், அவ்வளவுதான். அல்லது பணியாளர்கள் ஆகும். ஒழுங்குமுறை விதிகளை பற்றி நீதிகளும் அவற்றின் பலன்களும் ஸ்ரீமத் பாகவதத்துல எல்லாம் கொடுத்திருக்கு. 11ஆம் காண்டம், 5ஆம் இதெல்லாம் நமக்கு நினைவு வச்சுக்கோனா. பட் பாகவதத்துல எல்லாம் கொடுத்திருக்கு, நம்ம படிக்கலாம். நம்ம இன்னும் ஒரு மாதிரி வந்துட்டோம், 3வது எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம என்னோடதான் படிக்கிறோம் இல்லையா, பக்தி ரசாமிருத சிந்து படிக்கிறோம். இதுக்கப்புறம் 4வது இது ரொம்ப குறுகிய பீரியட் தான். அது ஒன்லி இதுதான் என்னது, கொஸ்டின் ஆன்சர் கொடுத்தா எப்படி வந்து பிபிடி பண்ண சொல்லி கொடுப்பாங்க, அதை பண்ணி மார்க் வாங்கணும், அவ்வளவுதான். அப்புறம் 5வது பக்தி சாஸ்திரி முடிஞ்சுடுத்து. பக்தி சாஸ்திரி இதேதான் நம்ம திரும்பி நல்லா பண்ணுவோம். அது முடிஞ்சாச்சுன்னா தென் யூ வில் பி லேர்னிங் பாகவதம் தான். சோ அது வந்து we are not very far. ஆனா நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லா கிளாஸும் வந்து இதெல்லாம் கொஞ்சம் சீரியஸா நம்ம எடுத்து பண்ணணும். மூடு இருந்தது வந்தேன், மூடு இல்லைன்னா வரல, நமக்கு நிறைய தடங்கல்கள் வரும். இருந்தாலும் நம்ம வந்து இதுக்கு ஒரு பிரதானம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இதா வரும். இல்லாட்டா என்னது மர்ஜிங் தெரியும் இல்லையா, நிறைய விஷயங்கள் மர்ஜ் ஆயிடும். இன்னும் 1-2 ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க இல்லையா, என்னோட கிளாஸ்ல மர்ஜ் பண்ணிடுங்க, தாராளமா எடுத்துங்கன்னு சொல்லி கொடுத்துடுவேன். அந்த லெவல் கொண்டு வர போறது அப்படி பயமா இருக்கு எனக்கு. பயம்னா ஒண்ணும் இல்லை, நான் ஐ வில் பி ஃப்ரீ. அப்புறம் ஓகே, அப்புறம் 9 இதுல இருந்து 5ஆம் அத்தியாயத்துல 11ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 2 மற்றும் 3 ஸ்லோகங்கள் இதெல்லாம் கொடுத்திருக்கு. 9 முனிவர்கள் ஒருவரான சமச முனிவர் நிமி என்ற அரசனுக்கு உபதேசம் புரிகையில் இதெல்லாம் பாகவதத்துல வருது. பிராமண கஷத்திரிய வைசிய சூத்திர இந்த 4 சமுதாய பிரிவுகளும் பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தில் பல்வேறு பாகங்கள். அது வந்து பாட்டே இருக்கு, அந்த ஒரு பாட்டு கூட நம்ம இதுல கிளாஸ்ல பாடுறோம்.
கிருஷ்ணனோட தலைனா யாரை குறிக்கிறது, இது கைகள் யாரை குறிக்கிறது, கால்கள் யாரை குறிக்கிறது, இடுப்பு பகுதி யாரை குறிக்கிறதுன்னு போட்டிருக்கு. சத்திரியர்கள் அவரது கரங்களிலிருந்து, வைசியர்கள் அவரது இடுப்பிலிருந்து, சூத்திரர்கள் காலில் இருந்து தோன்றினார். அது போல சன்னியாசிகள் அந்த மாதிரி ஆசிரம தர்மத்தையும் பார்த்தா சன்னியாசிகள் அவரோட தலையில இருந்து, வானப்பிரஸ்தர்கள் அவருடைய கரங்களில் இருந்து, இல்லத்தரசர் இப்ப நம்ம மோஸ்ட்லி எல்லாரும் இல்லத்தரசிகள், நம்ம எல்லாரும் இல்லத்தரசர்கள், நம்ம எல்லாம் இடுப்பில் இருந்து, அப்புறம் பிரம்மச்சாரி கல்யாணம் வந்து கால்களில் இருந்து தோன்றினார். இது என்னன்னா அதுக்கு ஒரு இது உண்டு. பிரம்மச்சாரி நல்லா உழைக்கலாம், இப்போ கால் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மாதிரி ஏதோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்டவர் இப்ப சுதந்திர தேவ மாதாஜி படிச்சுட்டு நம்ம முடிச்சுடலாம் கிளாஸ். இன்னொரு 5 படிக்கிறேன் மாதாஜி. பெரிய சமுதாயத்தின் மாதாஜி நான் புக் வச்சிருக்கேன் மாதாஜி, எனக்கு இதுல உங்ககிட்ட book படிக்க இருக்கா? முடியல மாதாஜி. படி. சமுதாயத்தின் இப்பல்வேறு பிரிவுகளும் ஆன்மீக வளர்ச்சிக்கான படிநிலைகளும் தகுதியின் அடிப்படையிலேயே கருதப்படுகின்றன. பகவத்கீதையில் சமுதாய பிரிவுகள் 4ம் ஆன்மீக பிரிவுகள் 4ம் தனிப்பட்ட மனிதனின் குணங்களின் அடிப்படையில் பகவானால் படைக்கப்பட்டன என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உடலின் பல்வேறு பாகங்கள் பல்வேறு செயல்களை உடையவையாக இருக்கின்றன. அதுபோல சமுதாய பிரிவுகளும் ஆன்மீக பிரிவுகளும் கூட தகுதி மற்றும் நிலைமையின் அடிப்படையில் பல்வேறு வகையான செயல்களை உடையவையாக இருக்கின்றன. எனினும் இச்செயல்களின் இலக்காக முழுமுதற் கடவுளே எப்பொழுதும் இருக்கின்றார், அவரே பரம அனுபவிப்பாளர் என்று பகவத்கீதையும் உறுதி செய்கின்றது. ஆனால் ஒருவனே பிராமணனோ அல்லது சூத்திரனோ அவன் தனது செயற்கையால் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்த வேண்டும். இதுவும் கூட ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள ஒரு ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொருவரும் அவரவருக்குரிய சுதர்மத்தை செய்தல் வேண்டும். அந்த மேன்மையானது அச்செயலினால் பகவான் எந்த அளவிற்கு திருப்தி அடைந்தார் என்பதன் மூலம் பரிசோதிக்கப்படுதல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உள்ள கட்டளை என்னவென்றால், ஒருவன் அவனது தகுதிக்கேற்ப செயல்பட்டு அச்செயல்களினால் அவன் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும். இல்லையே அவன் தனது நிலை நின்று விழுந்து விடுவான். எடுத்துக்காட்டாக, பகவானின் தலையில் இருந்து தோன்றிய ஒரு பிராமணன் சப்த பிரமம் எனப்படும் உன்னத வேத மந்திரங்களை உபதேசிப்பதை சுதர்மமாக உடையவனாவான். தலையாக பிராமணன் இருக்கின்ற காரணத்தால் அவன் வேத மந்திரங்களை உபதேசிக்கவும் வேண்டும். பகவானுக்காக அவர் சார்பில் உண்ணவும் வேண்டும். வேத கட்டளைகளின்படி ஒரு பிராமணன் உண்ணும் பொழுது அவன் மூலம் முழுமுதற் கடவுள் உண்கிறார் என்று அறிதல் வேண்டும். அதற்காக பகவத்கீதையை ஒரு பிராமணன் உலகிற்கு உபதேசிக்காது பகவானின் சார்பில் உண்ண மட்டும் வேண்டும் என்று பொருள் அல்ல. உண்மையில் கீதையின் சாரத்தை உலகிற்கு உபதேசிப்பவனே கிருஷ்ணருக்கு பிரியமானவன் என்று கீதையில் உறுதி செய்யப்படுகின்றது. இவ்வாறு உபதேசிப்பவன் உண்மையாகவே ஒரு பிராமணன் ஆவான். அவனுக்கு உணவளிப்பதன் மூலம் ஒருவன் முழுமுதற் கடவுளையே நேரடியாக உண்ண செய்கிறான். நாளைக்கு படிக்கலாம். அது போல ஓகே. இதுல இருந்து என்ன தெரியறது, நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஜெனரல் தான் இருந்தாலும் வந்து பக்தி ரசாமிர்த சிந்துல இன்னும் நிறைய கொடுத்திருக்காங்க. இந்த பல்வேறு பிரிவுகள் பார்த்தோம். அதுல வந்து ஆன்மீக வளர்ச்சி படிநிலைகளும் தகுதியின் அடிப்படைகளுமே கருதப்படுகின்றன. அது என்னது, இந்த பிரிவுகளும் எப்படி ஒரு பாகமாக ஒருத்தர் இந்த மாதிரி கொடுத்து இதெல்லாம் படிநிலைகள் தான் இந்த மாதிரி எப்படி போறதுன்னு. சோ பகவத்கீதையில் சமுதாய பிரிவுகள் 4ம் ஆன்மீக பிரிவுகள் 4ம் தனிப்பட்ட மனிதனின் குணங்களின் அடிப்படையில் பகவானால் படைக்கப்பட்டன என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இப்ப ஒரு பிராமணன்றது இந்த குலத்து பிராமணன் கிடையாது. அவன் குணம்னாலையும் அவன் பிறவி குணம்னாலையும் அவன் அது போல செயல் பண்ணணும். குணம் இருக்கு, ஆனா செயல்லாம் வந்து வேற என்ன பிசினஸ் பண்றான்னு தென் இஸ் நாட் பிராமணன். சோ அந்த மாதிரி ரெண்டுமே சேர்ந்து போகும்போது அதான் சுய தர்மம் போட்டிருக்கு இல்லையா. சுய தர்மம்னா என்னது, அவனுடைய ஆக்சுவல் என்ன தர்மமோ அதை அவன் பண்ணணும். அந்த மாதிரி சோ பகவான் அடிப்படையில் பகவானால் படைக்கப்பட்டன என்று உறுதி செய்யப்பட்டார். உடலில் பல்வேறு பாகங்கள் பல்வேறு செயல்களை உடையவையாக இருக்கு. இப்போ படிக்கிறோம்னா இது நம்ம மைண்ட் இன்டெலிஜென்ஸ் வேணும் இல்லையா. நம்ம படிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், அதுக்கெல்லாம் ஒரு மைண்ட் இன்டெலிஜென்ஸ் வேணும். சோ அந்த மாதிரி அதுபோல் பாகங்கள் பல்வேறு செயல்களை உடையவையாக இருக்கின்றன. அதுபோல் சமுதாய பிரிவுகளும் ஆன்மீக பிரிவுகளுக்கும் கூட தகுதி மற்றும் நிலைமையின் அடிப்படையில் பல்வேறு வகையான செயல்களை உடையவையாக இருக்கின்றன. எனினும் இச்செயல்களின் குறி இலக்காக முழுமுதற் கடவுளை எப்பொழுதும் இருக்கிறது. கடைசியில குறி என்னது, பகவானை அடையணும்னு சொல்லிட்டு ஒரு குறிதான். இப்ப நம்ம இதுல கொடுக்காத என்னன்னா, இப்ப இவர் இருக்கார், பிராமணன் இருக்கார்,
அவன் என்ன கற்றறிந்த பிராமணன், அவனுக்கு நல்ல ஸ்லோகம் வருது. சோ அவன் வந்து அதுதான் அவனோட சுயதர்மம் நினைச்சுன்னா அவன் என்ன பண்ணும், பாக்கி உள்ளவர் இருக்காங்க இல்லையா இந்த கஷத்திரிய வைசியனா, அவனுக்கு உபதேசம் பண்ணும். அவன் வந்து அவளுக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்கணும், பணத்துக்காக இல்ல. He has to teach them because they are not அவளுக்கு அவ்வளவு புத்தி கிடையாது. அப்ப இவன் எடுத்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இவன் ஒன் டைம்ல கிராஸ் பண்ணனா அவளுக்கு 10 டைம் படிச்சா வருமா இருக்கும். அப்ப அவங்களுக்கு சொல்லி இது பண்ணு, நாட் ஃபார் மணி அகெயின். அப்ப அவன் பண்ணும்போது என்னது, வயசு என்ன நினைப்பான், ஓ நீ எனக்கு ஞானத்தை சொல்லிட்ட இல்லையா, நான் உனக்கு வந்து வெறும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன்னா பணம் சம்பாதிக்கல, நான் அவனுக்கு சாப்பிட வேண்டாமா. அப்ப வயசுன்னு சொல்லுவான், உனக்கு சாப்பாடு பொருள்லாம் நான் வந்து ஏற்பாடு பண்ணிடுறேன், நான் பிசினஸ் தானே பண்றேன், அங்கிருந்து பொருள் இந்த பொருள்லாம் வாங்கி கொடுக்குறேன். சத்திரியன் என்ன பண்ணுவான், நான் வந்து நல்ல வீரமா இருந்து எல்லாம் காத்து ப்ரொடெக்ஷன் வேணுமே, அந்த செயல்ல நான் பண்றேன். சூத்திரன் என்ன பண்ணுவான், இந்த 4 பாக்கி எல்லா 3 பேருக்கும் அவன் வந்து உழைப்பான். அவன் வந்து உங்களோட இது வேணுமே, உழைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்லே. நீங்க பாட்டு கத்துன்னு இருந்தேன், நம்ம பாட்டுக்கு ஏதோ பிசினஸ் பண்றேன்னா கிளீன் பண்ற வேலையும் இருக்குமே. சோ அதெல்லாம் வந்து சூத்திரன். இதெல்லாம் என்னதுக்கு பாகுபாடு பண்ணிருக்கான்னா, ஒருத்தரோட இது சுயம், அது என்னது, அவங்க இன்டெலிஜென்ஸ்னால அவன் எந்த மாதிரி குணத்துல இருக்கானோ அது போல பிரிந்து, அதனால எல்லாம் பரஸ்பர ஹெல்ப்புக்கு தான். யாரும் மேல கீழெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம என்ன விட்டாலும் நம்ம அதெல்லாம் சூத்திரன்னா ரொம்ப கீழ் ஜாதி, அவன் எல்லாம் தொடக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் இப்பெல்லாம் யாரும் பண்றது இல்ல. அந்த காலத்துல எல்லாம் ஒரு காலத்துல பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்காங்களா எனக்கு தெரியாது. வேலைக்காரிக்கெல்லாம் தனி தட்டுல தான் சாப்பாடு கொடுப்பாங்க, தனி கிளாஸ், அவங்க குடிச்சது அப்படி தனியா வச்சிருவாங்க. ஐ டோன்ட் திங்க் சிட்டில எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா இங்க சிட்டி லைஃப்ல எல்லாம் அப்படின்னா அவங்கதான் வீட்டையே பாத்துக்கிறாங்க, உள்ள பசங்களையும் பாத்துப்பாங்க, வீட்டையும் பார்ப்பாங்க. அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது சமைச்சு வைக்கிறதுல இருந்து யாரோ பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்னது, அவங்க சமைச்சதுதான் சாப்பிடணும். சோ அந்த வாழ்க்கை தான் நிறைய பேர் வாழறாங்க. சோ என்னன்னாக்கா இங்க அந்த மாதிரி சிட்டி லைஃப்ல எல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியாது. பட் கிராமத்துல எல்லாம் இன்னமும் வந்து அவங்க வந்து ஒரு கீழ் ஜாதி எல்லாம் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நினைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா பகவான் அதெல்லாம் சொல்லல. சோ என்னது, நம்ம இது வரைக்கும் முடிச்சோம். எனினும் செயலை பரமேஸ்வரன் அறிமுறைப்பாளர். எனினும் அங்க கடைசியில என்னது, கடவுள் தான் எப்பவுமே இருக்கிறார், அவரே பரம அனுபவிப்பு இல்ல. அதுல படிக்கலையோ, என்ன படிச்சோம் நம்ம நினைவில் என்று பகவத்கீதையும் உறுதி செய்கிறது. ஆக ஒருவன் பிராமணனோ சத்திரன் சூத்ரனோ அல்லது அவன் தனது செய்கையினால் பகவான் புருஷனை பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்த வேண்டும். என்ன நீ பண்றியோ, நீ வேதம் ஓதி நீ வந்து பகவானை திருப்திப்படுத்தலாம், இல்லை வேலை செய்து நீ வந்து திருப்திப்படுத்தலாம். ஒரு கோயிலை பராமரிக்கிறேன்னா வேதம் ஓதுறவா இருப்பா நிறைய பேர், அதெல்லாம் அப்ப அவன் நல்ல அந்த பிராமண குவாலிட்டிஸ் அவன் பண்றான். அதுதான ஒரு சேவை இல்லை, அது கூட்டி பெருக்கணும். அங்க எவ்வளவு எல்லாம் கச்சரா எல்லாம் விழுந்திருக்கும், பூ விழுந்திருக்கும், அது விழுந்திருக்கும், அதை கூட்டி பெருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. அதுக்கு இது வைசியனர் சூத்திரனா இருக்கணும் பண்ணுவான். சோ எல்லாரும் வந்து பகவானை அடையணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு இலக்குலதான் வேலை பண்றாங்க, பகவானுக்கு திருப்திப்படுத்த வேண்டும் என்று. இதுவும் கூட ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள ஒரு ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொருவரும் அவருக்குரிய சுதர்மத்தை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவருக்குன்னு ஒரு சுதர்மம் இருக்கும். அவனுடைய குணத்தினாலேயும் அவனுக்கு வந்து ஒரு குணம் இருக்கு, அந்த குணத்தை தான் வளர்த்துக்கணும். சுதர்மம் அது வந்து பகவத்கீதையிலே கொடுத்திருக்கு 18 சாப்டர்ல. செய்தல் வேண்டும். அந்த மேன்மையானது அச்செயலினால் பகவான் எந்த அளவிற்கு திருப்தி அடைந்தார் என்பதன் மூலம். அப்ப நம்ம சுய தர்மத்தை வைத்துதான் பகவானை திருப்திப்படுத்த முயல வேண்டும், பரிசோதிக்கப்படுதல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உள்ள கட்டளை என்னவென்றால், ஒருவன் அவனது தகுதிக்கேற்ப செயல்பட்டு, ரொம்பலாம் ஜாஸ்தியெல்லாம் ஒருத்தன் வந்து ஒரு இது வைசியனே இருக்கான், பிசினஸ் இருக்கான், ஆனா ரொம்ப பெரிய பிசினஸ் எல்லாம் இல்லை, ஏதோ சின்ன பிசினஸ் தான், அவனால முடிந்த அளவுக்கு அவன் வந்து கொடுப்பான். இதே போல இப்ப பிராமணன், நான் சம்பாதிக்கவே இல்லை, எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு தான் வருது, சரி உன்னால முடிஞ்ச ஒரு 10 ரூபா போறோம். இல்ல பெரிய ஒரு பணக்காரன் இருக்கான், அவன் வந்து பிசினஸ் தான் பண்றான், ஏதோ சம்திங் நல்ல பணம் இருக்கா, நீ உன்னோட தகுதிக்கு ஏற்ப கூட. நம்ம ரொம்ப எல்லாம் ஓஹோன்னு பிடுங்கி அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பண்ணவே வேண்டாம். பகவானை திருப்திப்படுத்துறேன்னு சொல்லிட்டு 1 லட்சம் கொடுத்தேன், 10 லட்சம் கொடுத்தேன், அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். ஏன்னா பகவானை சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க, பணத்தையும் கொடுப்பாங்க, ரொம்ப ஓஹோன்னு தன்னோட பேரு புகழ் எல்லாம் வரணும்னு பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. அவன் உங்களுக்கு என்னது எவ்வளவு முடியுமோ தகுதிக்கேற்ப, உங்களுக்கு என்ன தகுதி உண்டோ அது வந்து அச்செயல்களில் அவன் முழு முதல் கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும். பகவானை திருப்திப்படுத்தினா அவருக்கு தெரியும் நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு. இல்லையேல் அவன் தனது நிலை நின்று விழுந்து விடுவான். இல்லை எல்லாம் இருக்கு அப்போ கொடுக்க மாட்டான். நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க, எல்லாம் இருக்கு ஆனாலும் இப்போ சேரிட்டி இப்ப எவ்வளவு கோஷாலான்னு போட்டிருக்காங்க. இது நம்ம என்னது வேற என்ன இது வருது, இது வந்து என்னது நம்ம குரூப்லயே போடணும், என்னது அக்ஷய திருத்தியா, அதெல்லாம் வேற குரூப்ல எல்லாம் 18 days குரூப்ல எல்லாம் போடுறோம். அக்ஷய திருத்தியாக்கு நம்ம வந்து வெளியில கோல்டு வாங்கிப்போம். எந்த ஸ்கிரிப்சர்ல சொல்லியிருக்க கோல்டு வாங்கினேன்னு, கோல்டு வியாபாரம் பண்றோம், நல்ல பணக்காரன் அவன், நல்ல அவனுக்கு தெரியும் இந்த மாதிரி அக்ஷய திருத்தியால எல்லாம் கோல்டு வாங்கினா அது அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி வருது, அதுல ஹீரோயின்ஸ் எல்லாம் இது கொடுப்பாங்க, என்னது மாடலா நிற்பாங்க, அவங்களுக்கு வேற காசு போட்டிருப்பான், அவனுக்கு அதெல்லாம் கவர் பண்ண வேண்டாமா. அப்ப கோல்டு விலையும் ஏறும், நம்ம போய் வாங்குவோம். 1 கிராம் கோல்டு 1/2 கிராம் கோல்டாவது வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் போய் வாங்குவோம். ஏன்னா அது வந்தாதான் செழிக்கும் அப்படின்னா. அதெல்லாம் சொல்லவே படல.
நம்ம வந்து இப்போ தான தர்மத்துல ஈடுபடுங்க அப்படின்னு நம்ம. அப்புறம் இந்த உங்களுக்கு எல்லாம் என்ன இதன் மூலமா சொல்றேன் அப்படின்னா, இஸ்கானே நிறைய இடத்துல இஸ்கான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதையும் ஃபூல் பண்றதுக்கும் பாக்குறாங்க. சோ நமக்கு யாராவது தானம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம கிளாஸ்ல ஏதோ ஒரு லிங்க் யார் போடுறாங்க, நான் போடுவேன் இல்லையா, நம்ம L3ல நான் தான் போடுறேன். இல்ல அட்மின் யாரோ போட்டாங்க, வேற ஒரு கிளாஸ்ல இருக்கீங்கன்னா அந்த அட்மின் ஒர்க்கிங் ஃபார் இஸ்கான் மங்களூர் தெரியும். அது ஆத்தென்டிகேட், அது வந்து கரெக்டான முறையில வந்திருக்கு. அப்ப அங்க வந்து நீங்க போட்டா சரி. இல்லாட்டா வேற எல்லாம் நான் இஸ்கானோட இது அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் கொடுத்தோம்னா டே வைப் அவுட் ஆயிடும். இப்ப நிலையெல்லாம் அப்படி இருக்கு இல்லையா, சைபர் கிரைம்லாம் நிறைய நடக்கிறது. சோ நம்ம வந்து we have to be very careful. கொடுத்தா சரியான இடத்துல கொடுக்கணும். அண்ட் வந்து நம்ம இப்ப வந்து ஒரு இதே பண்றாங்க, இது யூனிவர்சிட்டியே கட்டுறாங்க. அங்க போய் தங்கி படிக்கலாம், ஃப்ரீ தான், இருக்கலாம் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. போய் படிக்கணும், அவ்வளவுதான். யாரால முடியும்? நமக்கு முடியல, அடுத்த ஜெனரேஷன் வில் பி பெனிஃபிட்டட். சோ இந்த மாதிரி நம்ம வந்து அவர் நல்லது இது பாதையில போயிட்டு இருக்கார். எல்லாருக்கும் நன்மைக்கு வேண்டிதான் வந்து என்என்டி பிரபுஜி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து நம்ம எவ்வளவு நம்மளால முடியுமோ அது ஓஹோலாம் பண்ண முடியாது. நம்மளும் என்ன பெரிய அம்பானி டாடா பிர்லா எல்லாம் கிடையாது. எவ்வளவு நம்மளால முடியுமா? ஆனா நம்ம கிளாஸை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நான் அந்த போடுறதுக்குள்ள எல்லாரும் வந்து நீங்க போடும்போது எனக்கு ஆக்சுவலி தோணுச்சு, நான் போட்டது கொஞ்சம் கோயில்ல இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு விடுறேன் நான். ஆனா இம்மிடியட்டா வந்துடும் எனக்கு. சில பேருக்கு தோணுச்சு, நம்ம எதுக்கு இதெல்லாம் போடுறோம், கஷ்டம் இல்லையா? எல்லாருக்கும் கஷ்டம். எல்லாரும் ரிட்டையர்டா இருப்பாங்க, வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க, யார்ட்டும் இல்ல எக்ஸ்ட்ரா பைசாலாம் இல்லை. இல்ல பசங்க எல்லாம் சின்ன பசங்க, அவங்க எல்லாம் வளரணும். அந்த மாதிரி எனக்கு தோணும். சிலப்போ அந்த மாதிரி நம்ம போடக்கூடாதோன்னு கூட தோணும். எனிவே எங்கேயோ போயிடுது. சோ பட் என்னதுன்னா, சேரிட்டி கொடுக்கணும்னு இருந்தா ரைட் பிளேஸ்ல நீங்க கொடுங்க. ஏமாற வேண்டாம், அதுக்கு வேண்டி. ஆயிடுது. இதுதான் லாஸ்ட், நம்ம முடிச்சுடலாம். 9 மணி ஆகுதா? ஓகே. எந்த அளவிற்கு பகவானை திருப்திப்படுத்தணும், மெயினா அதுதான். அந்த மேன்மையான அச்செயலினால், சுதர்மத்தை உபயோகித்து செயலினால் பகவான் எந்த அளவிற்கு திருப்தி அடைந்தார் என்பதன் மூலம் பரிசோதிக்கப்படல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உள்ள கட்டளை என்னவென்றால், ஒருவன் அவனது தகுதிக்கேற்ப செயல்பட்டு ஓன்னு எல்லாம் யாருக்கோ போட்டி போட்டுலாம் பண்ண வேண்டாம். பகவானுக்கு தெரியும் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குன்னு. அது இல்லை, இந்த மாசம் இருக்கு என்கிட்ட எக்ஸ்ட்ரா போனஸ் வந்துடுது, ஏதோ நிலம் விற்கணும்னு இன்னைக்கு வித்து போயிடுது, இது ஏதோ பூர்வீக சொத்து, என்னெல்லாமோ ரீசன் இருக்கும். அது வந்து நான் தானம் பண்ணணும் தான் நினைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய கொடுக்கலாம். அங்க வந்து ஒரு ரூமே வாங்கிக்கலாம், நம்ம பேர்ல ஒரு ரூமே கிடைச்சிடும். சோ இதெல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இச்செயல்களினால் அவன் முழுவதற் கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும், இல்லையே அவன் தனது நிலையில் நின்று விழுந்து விடுவான். வரைக்கும் படிச்சல, இந்த இது படிச்சேன். அடுத்து எடுத்துக்காட்டாக என்னது, பகவான் தலையிலிருந்து யார் வராங்க, தோன்றிய ஒரு பிராமணன். அதாவது சப்த பிரம்மம், பரமம் போட்டிருக்கு, பிரம்மம் சப்த பிரம்மம், பிரம்மம் தான் போட்டிருக்கு எனப்படும் உன்னத வேத மந்திரங்களை உச்சரிப்பதன் உபதேசிப்பதை சுதர்மமாக உடையவனாக அவன் வரணும். அந்த பிராமணன் என்னது, அவன் அப்படியே அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சிடுறான். அப்படியே நல்லா படிக்கிறான். ஒரு வாட்டி படிச்சோன்னா அவனுக்கு எல்லாம் வந்து விடுறது, அர்த்தம் புரியறது எல்லாம். அப்போ அவன் என்ன பண்ணா, அவனோட சுதர்மம் என்னது, அவனோட சுய தர்மம் தெரியுது, அவனோட செல்ஃப், அவனுடைய என்ன இருக்கணும், அந்த தர்மம் இன்னொருத்தாளுக்கு அது வந்து சொல்லி கொடுக்கணும். சோ அவன் வந்து உடையவனாக தலையாக பிராமணன் இருக்கின்ற காரணத்தால் அவன் வேத மந்திரங்களை உபதேசிக்கவும் வேண்டும். பகவானுக்காக அவன் சார்பில் உண்ணவும் வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு வந்து விஷ்ணு இலைன்னு நம்ம அந்த சாதம், இந்த இதெல்லாம் தேவசம்லாம் வந்தா விஷ்ணு இலைன்னு போடுவாங்க. அது பிராமணர்கள் வந்தா, இப்ப நம்ம என்என்டி பிரபுஜி நிறைய வீட்டுக்கு எல்லாம் போறாரு, ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி, அவர் மூலமா தான் பகவான் உண்கிறார். பகவான் சங்க சக்கரதாரியோட வராரா? இல்லை, மனிதர் ரூபத்துல வருவான். ஆனா எந்த மாதிரி மனிதர்? பிராமணர் மனிதர். பிராமணன்னா எந்த மாதிரி பிராமணர்? இதெல்லாம் கடைபிடிக்கும் பகவானுக்கு தொண்டு புரியறது. இப்போ நம்ம ஆச்சாரியர்கள்லாம் அந்த மாதிரி நல்லா ரிலீஜியஸா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பாத சேவனம் எல்லாம் பண்ணி காலை கழுவி அவருக்கெல்லாம் இப்போ இங்க போயிருந்தார் இல்லையா, சென்னை. பாரு உஷா மாதாஜி, அதுல அவங்களுக்கு வேணா அந்த பூர்ண கும்பம்னா, ஐயா இந்த மாதாஜி போனாங்களே, பத்மா மாதாஜி, பாத்தீங்களே எவ்வளவு நல்லா ஆனா நான் போறதுக்குள்ள அவங்க அதுல ரிசீவ் பண்ணிட்டாங்க. நான் போறப்போ பிரபுஜி உட்கார்ந்துட்டு இருந்தாங்க சோஃபால, நாங்க வீடியோ பார்த்தோம், அதனால சொல்றேன். பூர்ண கும்பம் வச்சு அவர் அழைத்து அவர் சொன்னாங்க. சரி, அந்த மாதிரி அவங்க இப்ப நல்லா அது எவ்வளவு ஸ்லோகம் எல்லாம் சொன்னாங்க, எவ்வளவு அந்த இதெல்லாம் சொல்லி அவருக்கு அவ்வளவு மரியாதை பண்ணி அவரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூப்பிட்டு உள்ள வச்சு அப்புறம் கீர்த்தனை பண்ணோம் மாதாஜி. சூப்பரா இருந்துச்சு மாதாஜி. என்ன பண்ணீங்க? பாட்டு பாடினோம் மாதாஜி. ஒரு 1 hour அந்த அவங்க மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு மாதாஜி. சோ என்னன்னா அந்த மாதிரி, ஏன்னா அவர் சாப்பிட்டா பகவான் சாப்பிட்ட மாதிரி, சோ அவர் மூலமா போகும். அது மாதிரி வந்து ஒரு பிராமணன் உண்ணும் பொழுது அவன் மூலம் முழுமுதற் கடவுள் உண்கிறார் என்று அறிதல் வேண்டும். அதற்காக பகவத்கீதை ஒரு பிராமணன் உலகிற்கு உபதேசிப்பது
உலகிற்கு உபதேசிக்காது பகவானின் சார்பில் உன்னை மட்டும் வேண்டும். பகவான் தொண்டெல்லாம் பண்ண மாட்டான். நான் பிராமணன குலத்துல இருக்கேன், பூனெல்லாம் போட்டு இருக்கேன், நான் உன்னத்துக்கு மாத்திரம் நான் வரேன், ஆனா வேற ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்க மாட்டேன், அந்த மாதிரி அதுக்கு அதெல்லாம் சொல்லவே இல்லை. அது வந்து உண்ண மட்டும் வேண்டும் என்று பொருள் அல்ல, அதெல்லாம் அர்த்தம். உண்மையில் கீதையின் சாரத்தை உலகிற்கு உபதேசிப்பவனே கிருஷ்ணருக்கும் பிரியமானவன் என்று கீதையிலே 18வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கு, உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உபதேசிப்பவன் உண்மையாகவே ஒரு பிராமணன் ஆவான். யார் இந்த மாதிரி பண்றவங்களோ அவன் எந்த குலத்துல பிறந்தாலும் சரி, பகவத்கீதை நல்லா இன்னொருத்தருக்கு சொல்லி ஒருத்தர் பகவத்கீதை எல்லாம் அப்புறம் தான் ஒரு பக்தன் ஆக்குறான். ஒரு வந்து ரொம்ப முயற்சி செய்து அவன் வந்து ஒரு பக்தனை ஆக்குறான்னா அந்த பக்தனுக்கும் அதுல வந்து இது இருக்கு, என்னது பங்கு இருக்கு. அவனும் வந்து அது போல புண்ணிய ஆத்மா, அவனும் அந்த பக்தன் ஆகிறதுக்குள்ள அந்த தகுதி இருக்கு. இவனோட உந்துதெல்லாம் அவனும் பக்தன் ஆயிட்டான்னாக்கா அது பெரிய பகவானுக்கு ரொம்ப பிடிக்கிற விஷயம். அவனுக்கு உணவளிப்பவன் அந்த மாதிரி அவனுக்கு உணவளிப்பதன் மூலம் ஒருவன் முழுமுதல் கடவுளையே நேரடியாக உண்ண செய்கிறான். அப்போ இது வரைக்கும் படிச்சோம். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். அப்போ கிருஷ்ணா குருவாயிருப்பா எங்க போச்சு? சேவ். என்ன பேஜ் நம்பர்? 27 இருந்து படிக்கணும். 28. ஓ ஆயிடுத்து. ஆனா 9 மணி ஆயிடுது. நாளைக்கு வந்து 2வது சாப்டர், சாரி 3வது சாப்டர் எடுப்போம். ஓகே, 1 minute ப்ளீஸ் ஸ்டாப் ஷேர் பண்ணுங்க. 2 பேஜ் தான் இருக்கு, நாளைக்கு முடிச்சுடுவோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத்ருभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की जय, अनंतकोटि वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, नमाचार्य हरिदास की जय, महामंत्र की जय, श्रीमद् भगवद गीता श्री भागवत ग्रंथों की जय, श्री श्री राधा की जय, गौर अयोध्या श्री राम लल्ला की जय, और हरि हरि बोल। हरे बोल। हरे कृष्णा।